ஓகே ஓகே ஓகே. ஆமா, இந்த வீக் வந்து மண்டே அண்ட் டியூஸ்டே வந்து இவங்க யாரு தாரணி மாதாஜி எடுப்பாங்க. மண்டே டியூஸ்டே ஷி வில் டேக். எல்லாரும் கண்டினியூஸா அட்டென்ட் பண்ணுங்க, நல்லா கத்துக்கோங்க. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட். கரெக்ட். எல்லாரும் வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் வந்து ஒரு முறை சதாச்சாரில இருக்கக்கூடிய அந்த புக்கை வந்து ஒரு முறை வாசிச்சிருங்க எல்லாருமே. so that it will help you. ஓகே, நாம இன்னைக்கு ஈஷோ உபனிஷத் படிக்கலாம். ரொம்ப அதாவது அருமையான ஒரு புக் எதுனா ஈஷோ தான் இல்லையா? எந்த புக் மாதாஜி படிக்கணும்னு சொல்றீங்க? ஈஷோ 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 உபனிஷத் முந்தி சொன்னீங்க. ஸ்லோகம் தான் ஈஷோ உபனிஷத், பக்தி சாஸ்திரி. ஈஷோ ஓம் பூர்ணமதம் பூர்ணமிதம் ஓம் பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓகே, நம்ம இன்னைக்கு வில் கோ இன்டு த ஈஷோ. ஜஸ்ட் ஒரு ஹை லெவலா நாம அங்க பார்க்கலாம், அதுக்கப்புறம் இந்த பிபிடி என்னன்றத பார்க்கலாம். ஓகே, இன்ட்ரடக்ஷன். இன்னைக்கு நான் ஈஷோ உபனிஷத் இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனேயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு நாம இன்னைக்கு பார்த்துட்டு ஃப்ரைடே நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம். நீங்க தேர்ஸ்டே உங்களுக்கு 5 o'clock கிளாஸ் இருக்கு இல்லையா? ஸோ சதாச்சாரம் அட்டன் பண்றீங்க நீங்க. அதனால ஃப்ரைடே வந்து மீண்டும் ஈஷோ உபனிஷத் கிளாஸ் வச்சுக்கலாம். நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு. மேலும் வந்து கோயிங் ஃபார்வர்ட் டியூஸ்டேஸ் வந்து மாதாஜி தான் எடுப்பாங்க. அதனால 7 மணிக்கு நீங்க எல்லாரும் இன்னொரு செஷனும் அட்டன் பண்ண வேண்டியிருக்கிறதுனால ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்ட்ரெச். எது இருந்தாலும் உங்களது எல்லாமே 7 மணிக்கு முன்னாடி முடிச்சிடணும் அப்படிங்கறதுனால ஃப்ரைடே 5 o'clock நம்ம வந்து செகண்ட் செஷன் ஆஃப் ஈஷோ வந்து இன்ஸ்டெட் ஆஃப் டியூஸ்டே வில் டேக் இட் ஆன் 5. ஓகே, ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா? ஒன்னும் இல்ல மாதாஜி, நாங்களே மாதாஜி நீங்க என்னைக்கு whenever you call us, we are வெள்ளிக்கிழமை 5 to 6 லலிதா சத்சங்கம். ஆனா கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் ஆகுற வரைக்கும் மாதாஜி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நாளைக்கு எப்பவுமே ஐ திங்க் நாளைக்கு வச்சேன்னா 5 மணிக்கு மேல வச்சா உஷா மாதாஜி எப்பவுமே மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால மாதாஜி எப்பவுமே எனக்கு வந்து ஒரு மெசேஜும் வைப்பாங்க, ஐ ஹாவ் கிளாஸ். எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும் அந்த 5 மணிக்கு கிளாஸ் வைக்கிறது. ஸோ இந்த ஒரு மாசம் மட்டும் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒரு 2 வாரம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து உங்களுக்கு இந்த என்னது ஐடிசி ப்ரோக்ராம் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு ஒன்லி ப்ராக்டிஸ் கிளாஸஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூஸ் இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்க அப்ப ஈஸியா எடுத்துக்கலாம். அப்ப வந்து நான் ஐ வில்
அகெயின் இது ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பாக்குறேன் நான். ஓகே, ஸோ எல்லாமே உங்களுக்கும் அனுகூலமா இருக்கணும். நாளைக்கான எனக்கு ஒரு 7 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு வெளியில, அதுக்காக நான் 6 மணிக்கு போயிடுவேன். 5 மணிக்கு நான் வச்சிருவேன். ஆனா அகெயின் உஷா மாதாஜி மிஸ் ஆயிடுவாங்க. அதனால எவ்ரி வீக் ஐ டோன்ட் வாண்ட் டு கெட் மிஸ்ஸிங் ஆக்சுவலி. ஓகே, அதனால அவங்களுடைய சேவைக்கும் நம்ம வில் கிவ் அ வேல்யூ. அதனால 5 o'clock என்னால எடுக்க முடியாது, 6 o'clock தான் எடுக்கணும் நானு. ஆனா 6க்கு நான் வந்து எடுத்தேன்னா 7 மணி முடிச்சுட்டு 7 மணிக்கு கிளம்ப முடியாது. அதனால ஸோ நெக்ஸ்ட் அதாவது நம்ம ஃப்ரைடே வேணா 5 o'clock இல்ல 5:30 கூட வந்து நம்ம 5:30 ஸ்டார்ட் பண்ணி 7 வரைக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, உங்களுக்கு எல்லாம் எப்படி? அட்டெண்டன்ஸ் உண்டா? ஆமா, எல்லாத்துக்குமே அட்டெண்டன்ஸ். அட்டெண்டன்ஸ் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் போன லிங்க் வாரமே இருக்கு இல்லையா? போடல மாதாஜி, மறந்துட்டோம். சேம். போன வாரம் ஏன் போடல? நான் போட்டேன் மறந்துட்டோம். மாதாஜி. நான் பழைய இது வச்சு போட்டேன். குரூப்ல இருந்த லிங்க்ல போய் நாங்கெல்லாம் போட்டோம் மாதாஜி. நாங்கெல்லாம் போட்டோம். 5ஆம் தேதி தானே இப்ப போடலாமா மாதாஜி? பரவாயில்ல, உங்களுக்கு நீங்க அங்க ஒரு மெசேஜ் போட்டுருங்க, நான் போன வாரம் இருந்தேன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நானு கிருஷ்ணா பிரபு, மோகன்தாஸ் பிரபு, நீங்க உங்களுக்கு அது ஆக்சஸ் நான் இருக்கா? எல்லா நாளுமே அவங்களுக்கு இருந்து மாதாஜி, நம்ம நானும் போடல மாதாஜி, மறந்துட்டோம். மணிமேகலை மாதாஜி மறந்துட்டேன். வந்து போட்டுருவாங்க மாதாஜி. போன வாரம் மணிமேகலை இருந்திருக்காது மாதாஜி. உங்களுக்கு. அவன் இந்த மண்டே வந்து இருந்திருக்கு, போன மண்டே இருந்திருக்காது. ஒரே போன இதுவாச்சே. மண்டே கிடையாது, கிளாஸ் இல்ல. ஆமா, ஆமா, உங்களுக்கு கிளாஸ் class கிடையாது cancel பண்ணு. உங்களுக்கு. ஆமா, 5ஆம் உங்களுக்கு தேதியோ என்னமோ இருந்தது மாதாஜி, 5ஆம் தேதி. இல்ல அதான் மண்டே என்ன இருந்தது, டியூஸ்டே தான் நான் கேன்சல் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், இஃப் ஐ அம் ரைட். இல்ல, மண்டே எங்களுக்கு எல்லாம் இதுவே இல்ல, கரண்டே கிடையாது மண்டே. ஆமா கரெக்ட். மண்டே ரொம்ப ரொம்ப கம்மியான டிவோட்டிஸ் தான் ஜாயின் ஆக பார்த்துட்டு தான் டியூஸ்டே வந்து சரி உங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்த கூடாது, சோ நீங்க எல்லாருமே கொஞ்சம் செட்டில் ஆகணும் சென்னையில இருக்கிறவங்கன்றதுக்காக தான் டியூஸ்டே கேன்சல் பண்ணிட்டேன் நான் ஆக்சுவலி. அதர்வைஸ் டியூஸ்டே கிளாஸ் இருந்திருக்கும். மண்டே தான் நம்ம வந்து 18th சாப்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணது இல்லையா? கம்ப்ளீட்டட். எஸ். அதனால இப்ப இன்னைக்கு நம்ம இந்த இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொஞ்சம் டீடைலா பார்த்துட்டு அதுக்கப்புறம் மந்த்ராஸ் வந்து நம்ம ஸ்லைட்ஸ்லயே பார்த்துட்டு போயிடலாம். ஸோ இங்க எல்லாமே அப்ளிகேஷன் பாட்டு தான் நம்ம வந்து படிக்க போறோம். ஆனாலும் இது ஒரு இந்த என்னது இன்ட்ரோடக்ஷன் மட்டும், அறிமுகம் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் முன்னுரையை வந்து நம்ம ஒரு முறை படிச்சுக்கலாம். ஓகே, சரி. இது வந்து லெக்சர் வந்து இந்த ஈஷோவும் சரி என்னோயும் சரி பாத்தீங்கன்னா பிரபுபாதர் வந்து லெக்சர்ஸ் கொடுத்தது, அதை வச்சுதான் வந்து இந்த புக்காவே இது மாறியது. அதனாலதான் நீங்க நிறைய இடத்துல வந்து அவருடைய லெக்சர்ஸா தான் நீங்க வந்து வாசிப்பீங்க. எஸ், தமிழ் புக் யார்கிட்டலாம் இருக்கு கொஞ்சம் கையை உயர்த்தினீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு மாதாஜி. எல்லாத்தையுமே இருக்கு மாதாஜி. ஆர் விஜயகுமார் இருக்கு. எல்லாத்தையுமே இருக்கு. என்கிட்ட இருக்கு மாதாஜி. ஈஷோ நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். ஐ திங்க் 6 பேர் கை தூக்கிட்டு இருக்கீங்க. சரி, 6 பேருமே நீங்க வாசிக்கலாம். என்கிட்ட இருக்கு மாதாஜி. எஸ் எஸ், கை உயர்த்தின பேருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, நீங்க கை உயர்த்தி இருக்கீங்க. ஆர் விஜயகுமாரி, பி விஜயகுமாரி, மல்லிகா மாதாஜி, பத்மா மாதாஜி, ஜெய மகாலட்சுமி மாதாஜி, பிரேம மாதாஜி, உஷா மாதாஜி. சோ உங்க எல்லார்கிட்டயுமே தமிழ்ல புக் இருக்கு இல்லையா? நீங்க வாசிங்க, நான் அப்புறமா அதனுடைய விளக்கங்கள் வந்து ஓகே. சோ வேதங்களுடைய கேட்டகரி உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எவ்வாறு கேட்டகரைஸ் பண்றாங்கன்ட்டு அந்த பிபிடியே எங்கிட்ட இருக்கணும். வேதாஸ்னுடைய நிமிஷம். கிளாசிபிகேஷன் ஸ்ருதி ஸ்மிருதி, அந்த கிளாஸ் அந்த இது ஒரு வாட்டி இருக்குங்களா மாதாஜி உங்ககிட்ட? நீங்க அனுப்பிச்சிருந்தீங்கல்ல, அதுதான் நான் அனுப்புவேன் தேடி கண்டுபிடிச்சு. ஆனா இப்ப என்கிட்ட இல்ல. அப்படின்னா இருக்கும், தேட வேண்டிய. உங்ககிட்ட இருந்தா அனுப்புங்க, நெக்ஸ்ட் கிளாஸ்ல வேணா நம்ம அந்த கேட்டகரைசேஷன் எல்லாம் டீடைலா பாத்துக்கலாம். டிரைவ்ல அனுப்பிச்சிருந்தீங்க எனக்கு. ஆமா, நான் அது பண்ணிருப்பேன். ஆனா எனக்கு நான் இதுல வந்து சர்ச் பண்ணி தான் எடுக்கணும். சரி, ஓகே. நீங்க இருந்தா எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க மாதாஜி. ஃப்ரைடே கிளாஸ்ல நம்ம அதை பார்க்கலாம். சரியா? இப்ப ஒன்லி இந்த இன்ட்ரோடக்ஷன் மட்டும் இன்னைக்கு நம்ம பண்ணலாம். மாதாஜி எல்லாருமே படிக்கலாம். கொஞ்சம் இருங்க, ஒரு 2 minutes வெயிட் பண்ணு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे बृंदावनेश्वरी
ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஸோ நாம் இன்னைக்கு ஈஷோபனிஷத் எடுத்துட்டு இருக்கோம். மேக்சிமம் இது ஒரு 4 monthsக்குள்ளே பை ஏப்ரல் நம்ம பக்தி சாஸ்திரி முடிச்சிடணும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே அட்லீஸ்ட் ஒரு டிகிரி, நீங்க எல்லாரும் பக்தி சாஸ்திரி டிகிரி வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய இனிஷியேஷனும் சரி, அலாங் வித் தட் என்னது பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட்டும் வாங்குற மாதிரி இருந்து, இப்ப நாங்கெல்லாம் அது மாதிரிதான் வாங்கிட்டு வந்தோம். அது மாதிரி நீங்களும் வந்து வாங்கணும்ன்றது என்னுடைய பிரார்த்தனைகள். ஸோ அதற்கான முயற்சி இது. அதனால நீங்க எல்லாருமே இதை வந்து ஒரு உன்னிப்பா முடிச்சிடலாம். இது ஏன்னா அப்ளிகேஷன் பார்ட் தான், நிறைய ஸ்லைட்ஸ் இருக்காது. நம்ம இதுல செகண்ட் லெவல்ல பார்த்த மாதிரி கிடையாது. இதுல வந்து அப்ளிகேஷன் பார்ட் தான் இன்னைக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் பண்ணணும்ன்றதுக்காக தான் நான் இதை எடுத்திருக்கேன். கோயிங் ஃபார்வர்ட் நம்ம இதை வந்து நீங்க எல்லாரும் படிச்சுன்னு வந்துருங்க. அதனுடைய சாராம்சம் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ் சார். ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஸ்ரீமதியரே, ஸ்ரீமான்களே, இன்றைய உரையின் பொருள் வேதம் வழங்கும் அறிவு என்பதாகும். வேதம் என்னும் சமஸ்கிருத சொல்லின் அடிப்படை சொல்லுக்கு பல வகையில் விளக்கம் தரலாம். ஆனால் அதன் இறுதியான பொருள் ஒன்றே. வேதம் என்றால் அறிவு. ஒப்புக்கொள்ளப்படும் எந்த அறிவும் வேதமே. ஏனென்றால் வேதங்கள் கற்பிக்கும் அறிவே மூல அறிவாகும். கட்டுப்பட்ட நிலையிலுள்ள நம் அறிவு குறைபாடுகள் மிக்கது. கட்டுப்பட்ட ஆத்மாவுக்கும் முக்தி அடைந்த ஆத்மாவுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னவென்றால், கட்டுப்பட்ட ஆத்மாவுக்கு 4 குறைபாடுகள் உள்ளன. முதலாவது குறை, அவன் பல தவறுகள் செய்பவன். உதாரணமாக, எங்கள் நாட்டில் மகாத்மா காந்தி மனிதருள் மாணிக்கமாக கருதப்பட்டவர். ஆனால் அவரும் பல தவறுகளை செய்தார். அவரது வாழ்வின் இறுதி நாட்களில் கூட அவரது உதவியாளர், மகாத்மா காந்தி அவர்களே, நீங்கள் புது டெல்லி கூட்டத்திற்கு போக வேண்டாம், அதில் ஆபத்திருப்பதாக நண்பர்கள் மூலம் வருகிறேன் என்று எச்சரித்தார். ஆனால் அவர் கேட்கவில்லை. போவதில் பிடிவாதமாக இருந்தார். அங்கு கொல்லப்பட்டார். மகாத்மா காந்தியை போன்ற பல பெருமக்கள், ஜனாதிபதி கென்னடி, இப்படி பல தவறுகள் செய்தார்கள். தவறுவது மனித இயல்பு. இது கட்டுண்ட ஆத்மாவின் ஒரு குறை. அடுத்து படிக்கவா? வேற மற்றொரு குறை மாயையின் வசப்படுவது. மாயை என்றால் இல்லாத ஒன்றை இருப்பதாக எண்ணுவது. எல்லோரும் தன் உடலை தானாக கருதுகிறார்கள். நீங்கள் யார் என்று கேட்டால், நான் திரு ஜான், நான் செல்வந்தன், அது இது என்று சொல்வீர்கள். இவையெல்லாம் உடலை ஒட்டிய இனப்பாடுகள். அப்படி எண்ணுவது மாயை. நீங்கள் உங்கள் உடல் அல்ல. மூன்றாவது குறை ஏமாற்றும் இயல்பு. பிறரை ஏமாற்று குணம் எல்லோரிடமும் உண்டு. ஒருவன் முதல் தரமான முட்டாளாய் இருந்தாலும் தன்னை பெரிய அறிவாளியாக காட்டிக்கொள்வான். அவன் மாயையின் வசப்பட்டு தவறுகள் செய்பவன் என்று முன்பே அவனுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் இது இப்படிப்பட்டது, இது இப்படியானது என்று தத்துவம் பேசுவான். ஆனால் தனது சுய நிலையை கூட அவன் அறியான். குறைபாடுகள் மிக்கவனாக இருந்தும் தத்துவ நூல்களை எழுத துணிவான். இது அவனை பிடித்துள்ள நோய், ஏமாற்றும் நோய். இறுதியாக நமது புலன்கள் குறைகள் உள்ளவை. நம் கண்களை பற்றி நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். கடவுளை காட்ட முடியுமா என்று பலர் சவால் விடுகிறார்கள். ஆனால் கடவுளை காணும் தகுதியுடைய கண்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா? அந்த கண்களில் இல்லாவிட்டால் உங்களால் காண முடியாது. திடீரென்று இந்த அறை இருட்டாகிவிட்டால் உங்கள் கைகளை கூட உங்களால் காண முடியாது. அப்படியானால் உங்கள் காணும் சக்தியை என்ன என்பது? எனவே குறையுள்ள இந்த புலன்களின் உதவியால் அறிவை எதிர்நோக்க முடியாது. கட்டுப்பட்ட வாழ்வின் குறைகளிடையே இருந்து கொண்டு முழுமையான அறிவை நாம் யாருக்கும் தர முடியாது. நாமும் முழுமையானவர்கள் அல்ல. எனவே வேதங்களை அவை உள்ளவாறே ஒப்புக்கொள்கிறோம். வேதங்கள் ஓகே, இப்ப நம்ம வேதம் இதுல வந்து நீங்க பார்க்க வேண்டிய ஒரு கொஸ்டின் என்ன, வேதங்கள், வேதம் என்றால் என்ன? அது ரொம்ப முக்கியம். வாட் ஆர் வேதா இல்லையா? சோ அதனுடைய முக்கியத்துவம் என்ன? வேதங்களை தான் நம்ம வந்து நம்புகின்றோம் இல்லையா? சோ எதன் அடிப்படையில அப்படிங்கிறதையும் வந்து காரணங்கள், ஏன் நம்ம நம்பணும் வேதங்களை அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல ஒன்று நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? 15.15 ஸ்லோகத்துல வேதைத்த சர்வை அகம் சர்வ வேதோ சோ வேதாந்த கிருத் வேதவித் இல்லையா? சோ அந்த இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அதாவது எம்பெருமான் தான். வேதங்களை தொகுத்தவரும் அவர்தான் இல்லையா? சோ மேலும் வேதம் வேறு அவர் வேறு அல்ல.
அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரிலிருந்து வந்ததுதான் வேதமே. சோ அதனால அவருக்குத்தான் அந்த முழுமையான ஞானமே தெரியும். அதனால நாம எல்லாம் தெரிஞ்சின்றாலுமே இது வேதம் அப்படின்னு தெரிஞ்சின்றா கூட ஒரு பார்ஷியலா தான், ஏதோ ஒரு கொஞ்சமா தான் நமக்கு வந்து அதை பத்தி நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் வேதங்கள் என்பது பகவான் ஒருவரால் அவரால் ஏற்றப்பட்டதுதான். அது எல்லாமே அவரிலிருந்து தோன்றியதுதான் வேதம். வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் எல்லாம் வல்ல இறைவன். சோ வேதங்களுடைய நோக்கத்தை நாம புரிந்து கொண்டோம் என்றால் அது நம்ம வந்து பகவானை புரிந்து கொள்வதற்கான மார்க்கம் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன். சோ அந்த வேதங்களை நாம எவ்வாறு புரிந்து கொள்ளணும்? பலன் கருதும் செயல்கள், நம்முடைய கற்பனைக்கேற்றவாறு யூகங்களை அமைத்து நாம புரிந்து கொள்றது, இதெல்லாம் தவறான முறை. ஆனால் நாம எல்லாம் அப்படிதான் செய்யறோம் இல்லையா? ஒன்று வேதங்களை பலன் கருதும் செயல்களுக்காக உபயோகப்படுத்துறோம். இந்த பூஜை புனஸ்காரம், அந்த பூஜை புனஸ்காரம், நமக்கு ஏதோ ஒரு சங்கடம் வந்ததுன்னா இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய ஒரே ஒரு அனுபவம் என்ன ஆயிட்டுன்னா, சோ ரீசெண்டா ஒன் ஆஃப் த 35 years அசோசியேஷன் இந்த டெம்பிள், ஆக்சுவலி நான் இப்போ ISKCON போறேன்லாம், வெரி எலிவேட்டட் மாதாஜி அவங்க. ஸோ ஆனா ரியலைஸ் பண்ணது, அவங்க கிட்ட பேசின பிறகு நான் ரியலைஸ் பண்ணது என்னன்னா, அங்கே வரவங்க வந்து அந்த ஜெகநாதர் எது கேட்டாலும் கொடுத்துருவாராம். ஸோ ஒரு திருமணம் என்பது ஆனது ஒருத்தருக்கு வந்து, அவர் அப்பதான் வந்தார். யூஸ் டு கம் அண்ட் கோ டு த டெம்பிள், பெரிய பற்றுதல் எல்லாம் கிடையாது அவருக்கு. ஆனா வருவார் டெம்பிளுக்கு, ஒரு சாதாரணமா வரக்கூடிய ஒரு பக்தன் வருவாராம், பண்ணுவார். அப்ப யாரோ ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, ஜெகநாதர் கிட்ட நீங்க வேண்டிக்கோங்க, திருமணம் ஆனா நான் இந்த டெம்பிள்லயே திருமணம், அதாவது திருமண வாய்ப்பு அமைந்தால் நான் இந்த டெம்பிள்லயே வந்து திருமணம் செய்து கொள்கின்றேன் பகவானே முன்னாடின்னு சொல்லிட்டு வேண்டிக்க சொன்னாங்களாம். சரின்னா அவரும் வந்து அந்த வேண்டுதலை வந்து செய்த பிறகு வித்தின் எ வீக், ஒரு வாரத்துக்குள்ளே திருமணம் ஆகி, போன வியாழக்கிழமை தான் அந்த மனிதருக்கு வந்து, அந்த டிவோட்டிக்கு வந்து திருமணம் ஆயிற்று. சோ அப்போ மாதாஜி சொன்னாங்க, எது வேணாலும் வேண்டினாலும் வந்து ஜெகநாதர் வந்து கூப்பிட்டு கொடுத்துருவாராம். அப்போ நான் அதான் சொன்னேன், என்ன நம்ம எப்பவுமே அதாவது தேவர்கள்கிட்ட செய்யற அதே மாதிரியான ரிலேஷன்ஷிப் பகவான்கிட்ட கண்டிப்பா வைக்க கூடாது அப்படின்றத வந்து நான் வெளிப்படுத்தினேன். ஏன்னா அததான் நாம படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ வி ஷுட் நெவர் யூட்டிலைஸ், கடவுளுக்கு வந்து கடவுள்கிட்ட வந்து பக்தி மட்டும்தான் இருக்கணும், நமக்கு ஸ்ரத்தை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், அடுத்து வந்து பக்தி. இது ரெண்டு தான் நம்ம கடவுள்கிட்ட வைக்கணுமே. நமக்கு என்ன தேவையோ அது பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒப்பீனியன். ஆனா என்னுடைய படிப்பினை என்னன்னா, இதுல இருந்து அந்த வார்த்தை கூட நாம சொல்லி இருக்க கூடாது. ஏன்னா ஷீ ஆல்சோ நோஸ் இல்லையா, 35 வருஷமா சர்வீஸ் பண்றாங்கன்னாக்கா அவங்களுக்கு கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா இருக்கும். நான் ஆனா அதுக்கப்புறம் என்ன நினைச்சேன்னா, வை ஐ ரியலைஸ்ட், இந்த மாதிரினா ஒரு சாதாரண இந்த கனிஷ்ட அதிகாரியில இருக்கிறவங்களுக்கு வந்து நீ வந்து கடவுள்கிட்ட நீ எதையும் வேண்டாத அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எடுத்த உடனே அவங்களுக்கு நம்பிக்கையே வராது. ஆனா சில காலகட்டங்கள்ல வந்து அந்த கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நம்பிக்கை வர வைக்கணும்னா, பகவான் மீது நம்பிக்கை வர வைக்கணும், இந்த பலன் கருதும் செயலை கூட ஒரு முறை நம்ம அவங்களுக்கு செய்தால் ஒழிய, அதன் பிறகுதான் அவங்க வந்து அதுல இருந்து ரியலைசேஷன் ஆகி அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய இலக்கு என்னன்றதை வந்து புரிந்து கொள்வதற்கு ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும். சோ அதனாலதான் மாதாஜி அப்படி சொன்னாங்களோ என்னவோ அப்படின்னுட்டு நான் எனக்குள்ளே அப்ப நாம சொல்லி இருக்க கூடாதுன்னு ஒரு ஃபீலிங் எனக்கு வந்தது. சோ எஸ், இப்ப அந்த பக்தன் வந்து பகவான்கிட்ட வரார் இல்லையா? சோ தனக்கு ஒரு திருமணத்தை வந்து பகவான் வந்து மூணாவது நினைச்ச பிறகே இம்மீடியட்டா பண்ணி கொடுத்தார். சோ எனக்கு கூட சொன்னாங்க, நீங்களும் பிரார்த்திச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன, எனக்கு யதார்த்தமா நம்ம எப்படி கிளாஸ்ல எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரிதான் அங்கேயும் மாதாஜி கிட்ட சொன்னேன். மாதாஜி இங்க எல்லாமே பிரபுவாதார் இப்படிதான் கொடுத்திருக்காரு, அததான் நம்ம நம்புறோம், அததான் ஃபாலோ பண்ணணும். சோ அப்படின்னு சொல்லிட்டு எஸ், பகவான் எந்த சமயத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா என்னுடைய பிள்ளைகளுக்கும் கொடுப்பாங்க. அதனால வந்து அந்த நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு இருக்கு. அதனால எதையுமே நான் பௌதீகமா கேட்க எனக்கு வரல. ஏன்னா அததான் நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது நானும் அதே தானே ஃபாலோ பண்ணணும். பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காரு, வாட் யூ ப்ரீச் யூ ஹாவ் டு ஃபாலோன்னு சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில தான் மாதாஜி அப்படின்னு சொன்னேன். ஆனா அதை கூட நம்ம சொல்லி இருக்க கூடாதுன்னு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்தது எனக்கு. ஏன்னா அவங்களுக்கும் அதை பத்தி நல்லா தெரியும் இல்லையா, நாம ஏன் அதை சொல்லணும் அப்படின்ற ஒரு இது. சோ ஆனா அந்த இடத்துல ரொம்ப யதார்த்தமா ஒரு சிம்பிளான ஒரு இதுலதான் நான் பேசினேன். அப்படின்னா என்னுடைய உணர்தலை வச்சு நான் சொன்னேன். ஆனா அது கூட சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. சோ மனசளவுல அவங்க கிட்ட வந்து எஸ், இதை போய் ஒரு முன்னாடி பேசணும் கூட நினைச்சேன், சாரி கூட கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். பட் எனக்கு அதுக்கான அவகாசம் எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு முடிஞ்சா பாப்போம்னு சொல்லிட்டு
உங்கள இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தாலும் மாதாஜி நீங்க நீங்க கண்டிப்பா சொன்னதுதான் மாதாஜி மாதாஜி கரெக்ட். நீங்க இல்ல சொன்னதுதான் மாதாஜி, கரெக்ட். ஒரு ருச்சி வரணும் பகவான் இடத்துல. ஆ. ஒரு ருச்சி ம். வரணும் அப்படின்னா இப்படி சின்ன குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுத்தா ஆ, எப்படி அவங்க ஆமா. வந்து மாத்திரை. அது மாதிரி எஸ் இது ஒரு சின்ன ஒரு இதை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பக்தி இதை எஸ் ஏற்படுத்தலாம் மாதாஜி. எஸ் அதனால கரெக்ட் கரெக்ட். இப்ப நான் மாத்திரை நினைக்கிறேன். இல்லந்தா இனிப்பு பேசி கொடுக்குறாங்கல்ல மாதாஜி, மாத்திரை வந்து உள்ளார கசப்பா இருக்கும், மேல இனிப்பா இருக்கும். அதனால மேல கரெக்ட் இனிப்பு கரெக்ட் கொடுத்துட்டு அப்புறம் உள்ளார போயிட்டா அவங்க சரியாயிடுவாங்க. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். பட் ஆனா அவங்களுக்கு அந்த பலன் கருதக்கூடிய செயல்களோ இல்ல வந்து கற்பனையால போகக்கூடிய அந்த செயல்களையோ வந்து ஈடுபடாமல் இருக்கிறதுக்கான அந்த பாதை வந்து நம்ம கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கணும் இல்லையா? முதல்ல நம்ம சாக்லேட் கொடுத்தாலும் எவ்ரிடே சாக்லேட் கொடுத்தாதான் ஹோம்ஒர்க் பண்ணணும்னு சொன்னா அந்த குழந்தைக்கு அது கண்டிப்பா செய்யக்கூடாது இல்லையா? மேலால தடவி இருக்கணும், மேலால தடவி ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். எஸ் இல்ல இல்ல, ஒன்லி முதல் ஒன் நாள் டே. சொல்லி கொடுக்கலாம், முதல் நாள் சொல்லி முதல் கொடுக்கணும். ஆமா அப்புறம் முதல் நாள் நீதான் வந்து பண்ணிக்கணும் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டாக்க ஆமா அது மாதிரி இவங்களுக்கும் நம்ம எஸ் இப்படி வரணும். அப்புறம் அவங்களுக்கே அந்த உணர்வு ஏற்பட்டு அப்புறம் பக்தி செலுத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன் மாதாஜி. எஸ் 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 மேபி அந்த இன்டென்ஷன்ல தான் மாதாஜி சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய உணர்தல் நாம தவறு இழைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு இது. ஏன்னா வைஷ்ணவ அபராதங்கள் செய்யக்கூடாது இல்லையா? சோ தட்ஸ் வாட் ஐ ஃபெல்ட். அன்னைக்கு நைட்டே எனக்கு அந்த உணர்வு என்பது ஏற்பட்டது. ஏன்னா 35 இயர்ஸா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நம்ம 3-4 வருஷத்துக்கே நமக்கு இந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு பகவான் வந்து வழி கொடுத்திருக்காருன்னா கண்டிப்பா அவங்களுக்கு 35 வருஷ சர்வீஸ். என்னண்டி பிரபுஜி எல்லாருமே அவங்க எல்லாருமே ஒன்னாதான் ஜெயபதக சுவாமி மகாராஜ் கிட்ட வந்து தீட்சை பெற்றவங்க. சோ அதனால அவங்களுக்கு அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஆனா நான் தான் வந்து ஐ திங்க் நான் என்ன நினைச்சேனோ அதை பேசக்கூடிய அந்த அவகாசத்தை நான் எடுத்தேன். அவங்க எனக்கு நாங்க நீ வந்து பேசுற மாதிரி மாதாஜி. இல்ல நான் வந்து அவங்க எனக்கு சொன்னாங்க நீ வேண்டிக்கோ அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அவங்க சொன்னப்போதான் நான் இதை சொன்னேன். அது வரைக்கும் நான் கூட பேச போல. சோ என்னன்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நமக்கு நல்லது. எதை பேசணும் எதை பேசக்கூடாது. எஸ் இவந்தோ நம்ம பர்ஃபெக்டா தான் நம்ம பேசியிருந்தாலும் அந்த சூழ்நிலையில வந்து நம்ம அது பேசலாமா வேண்டாமா அப்படின்றது வந்து ஒரு தடவைக்கு 10 தடவை நம்ம நிறையவே யோசிக்கணும். யாருக்காவது இதனால ஏதாவது மனதளவுல வந்து சங்கடம் வருதா இல்லையா? இல்ல நம்ம சரிவரதான் புரிஞ்சுட்டு இருக்கோமா? ஃபர்ஸ்ட் நம்முடைய கரெக்ட்னஸ் பத்தி நாம கண்டிப்பா யோசிக்கணும். அடுத்தவங்க கரெக்ட்னஸ் பத்தி நான் கண்டிப்பா யோசிக்கலாம். ஆனா நான் என்ன பண்றேன்றது மட்டும் தான் சொன்னேன். ஐ டிடன்ட் டெல் எனிதிங். சோ அதனால நான் இந்த மாதிரி நான் பிரார்த்தனை பண்றது இல்ல மாதாஜின்னு சொன்னேன் நான். சோ அதனால எனிவே ஏன்னா நம்ம 10 வாட்டி 11 வாட்டி இப்படிதான் நம்ம பேசிட்டே இருக்கோம். இன்னொன்னு எக்ஸ்பீரியன்ஸ் கூட நமக்கு இருக்கு இல்லையா? வேர் ஆல் பாசிங் த்ரூ தட். அந்த பாதையில போகும்பொழுது நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நடந்துட்டு தான் இருக்கு. எத்தனை பேருக்கு ஆரோக்கியம் இல்லாமல் ஆரோக்கியம் வந்ததற்கான அந்த மார்க்கம் கிடைச்சிருக்கு இல்லையா? இதெல்லாமே நமக்கு கேட்க வேண்டியதே இல்லை. அது தானாவே வந்து வந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நாம கண்டிப்பா பார்த்திருக்கோம். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அதுல இருந்து பகவான் நம்மளை ரட்சிச்சிருக்கார் என்றது. ஏன்னா அதனுடைய இம்பாக்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைக்கு வந்து தலைப்பாயோட போன சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே நம்ம கண்டிப்பா பார்த்திருப்போம் இல்லையா? அதனாலதான் அது அதனால இருந்து பகவான் ரட்சிக்கட்டும்னு நம்ம வேண்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. பகவான் கண்டிப்பா ரட்சிப்பார். ஏன்னா அவரை தவிர வேற யாரையுமே நம்ம நம்பி இருக்கவில்லை அப்படிங்கிற அந்த அந்த சரணாகதியை வந்து நம்ம ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி பகவான் நமக்கு எது நல்லதோ அது செய்வார். எதுவா இருந்தாலும் நமக்கு அதை ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் மட்டும் நமக்கு பகவான் கொடுக்கணும். நாம ஒரு கருவியாக மட்டும் ஆகலாம் அப்படிங்கிற இந்த பக்குவத்தை எல்லாம் நாம கண்டிப்பா வளர்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அது ஒரு இது. அவ்வாறு நம்ம அதை வந்து அன்றாட வாழ்க்கையில் நாம் பயிற்சி செய்தோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம வந்து முழுமையாக ஒரு பக்குவம் அடைந்த ஒரு மனிதராக மாறுவதற்கு நமக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிட்டும் இல்லையா? சோ இது என்னன்னாக்கா வேதங்களால நாம் அறிய வேண்டியது யாரை என்றால் எல்லாம் வல்ல இறைவனை பற்றி இல்லையா? வேதங்களை தொகுத்தவரும் அவர்தான். வேதம் என்றால் என்ன? ஞானம் என்று பொருள் இல்லையா? சோ எந்த ஒரு ஞானமுமே வந்து will accept as a வேதா. சோ அதாவது for the teachings of the Vedas are the original knowledge. அதுதான் உண்மையான ஞானம் என்பது. அது கற்றுண்ட ஒரு வாழ்க்கையும் விடுதலை அடைந்த வாழ்க்கைக்கும் இடையில ஏற்படக்கூடிய அந்த வித்தியாசங்களை வந்து அது புடம் போட்டு காட்டும். சோ இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன? நம்ம 4 விதமான குறைபாடுகளோட தான் அவதரித்திருக்கின்றோம் இல்லையா? ஒன்று, மாயையிலே இருப்பவர்கள். நாம் எப்பொழுதுமே தவறு இழைப்பவர்கள் இல்லையா? நாம் இன்னொருத்தரை ஏமாற்றக்கூடிய அந்த மனசுதான் நமக்கு எப்பவுமே இருக்கும். அவங்க நம்மள பார்க்கலையா அப்ப ஆட்டோமேட்டிக்கலி பார்த்தும் பார்க்காதது போல போகக்கூடிய மனசு இருக்கும் இல்லையா? சோ ஒருத்தர் நம்ம ரிலேஷன்ஸே இருக்காங்க, அவங்க புடிச்சுண்டா நம்மள வந்து அவங்க ரொம்ப தலைவலிப்பா பேசி கழுத்து அறுத்துருவாங்க. அதனால நம்ம எப்படி இப்ப எஸ்கேப் ஆகுறது அப்படின்னா பார்க்காமலேயே அந்த இடத்த விட்டு நம்ம நகர்ந்துடணும்னு நினைப்போம்
இல்லையா? அது ஏமாற்றக்கூடிய தன்மை. எஸ். சோ அது அந்த மாதிரி செய்யலாம். அதை விட நம்ம வந்து எஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். ஆனா அந்த சீட்டிங் ப்ரொபன்சிட்டி நம்ம கிட்ட உண்டு. ஏமாற்றக்கூடிய அந்த மன புத்தி வந்து நம்ம கிட்ட உண்டு. மேலும் நம்முடைய புலன்கள் எல்லாம் குறையுடையதுதான். கண்ணால பார்க்கக்கூடிய ஈவன் சயின்டிபிக்கலி இந்த கண்ணை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணா கூட 100% அந்த எரர் இல்லாம கிடையாது. 0 பவர் யாருக்குமே கிடையாது. 0.01 0.01 பவராவது கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். அதனால அதாவது நம்ம பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் வச்சு பார்க்கும் பொழுது கூட நமக்கு வந்து மேலும் இந்த காதுல வந்து ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சில தான் நம்மளால அலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த நேரலை அப்படின்னுவாங்க இல்லையா? 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ் அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இதுல இருக்கிற மட்டும்தான் நம்ம காதால கேட்க முடியும். 20 ஹெர்ட்ஸ் கீழே ஏதாவது சப்தம் இருந்தாலும் நம்ம காதுல கேட்க முடியாது. 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேல இருந்தாலும் இந்த காதால கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. அப்போ எல்லாத்தையுமே கேட்கக்கூடியதா இருந்தாதான் இது குறையற்ற காது இல்லையா? ஆனா சயின்டிபிக்கலி இருக்கக்கூடியதையும் நம்ம வந்து மேப் பண்ணிக்கணும். அதனால குறையுடைய புலன்களோட பிறந்தவர்கள் தான் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே நமக்கு குற்றம் என்பது உண்டு இல்லையா? தவறு என்பது உண்டு. ஆனா நம்ம அலசி ஆராயும் பொழுதுதான் நாம் எந்த இடத்துல தவறு இழைத்தோம் அப்படிங்கறது வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும். தவறு நம்ம இழைக்கிறது சகஜம்தான். ஆனா அதை உணர வேண்டும். உணர்ந்து மீண்டும் அந்த தவறை வந்து நாம செய்யாம இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு நம்மள நாம எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். சோ இந்த இடத்துல வந்து 4 மிஸ்டேக்ஸ் வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு எக்ஸாம்பிள் மகாத்மா காந்தியை வச்சு சொல்லியிருக்காங்க. எஸ், மகாத்மா காந்திஜிக்கு வந்து லெட்டர் கூட எழுதினாராம். சோ அதாவது நியூ டெல்லிக்கு போக வேண்டாம், அங்க போனா உங்களுக்கு வந்து ஆபத்து காத்துட்டு இருக்கு அப்படின்னுட்டு வந்து சொன்ன பிறகு கூட அவர் வந்து நியூ டெல்லிக்கு போனார். அங்கே வந்து கொல்லப்பட்டார், மரணம் எய்தினார். இதே மாதிரிதான் கென்னடியா ஆல்சோ இல்லையா? சோ இப்படி பெரிய தலைவர்களா இருந்தாலும் அவர்களும் வந்து விதிவிலக்கு கிடையாது. ஹியூமன்ஸ் ஆர் ப்ரோன் டு டூ மிஸ்டேக்ஸ் ஒன்லி இல்லையா? மனிதர்களாகிய நாம கண்டிப்பாக தவறு இழைப்பவர்கள் தான். அதுதான் நம்முடைய இயல்பே கூட. தட் இஸ் ஒன் ஆஃப் த டிஃபெக்ட் ஆஃப் த கட்டுண்ட ஆத்மாவுடைய முதல் குறை அதுதான். 2வது மாயை, எதையுமே நம்பிவிடக்கூடிய தன்மை இல்லையா? மாயா. மாயை என்றால் ஒன்று இல்லாததை இருக்கின்றது என்று சொல்லக்கூடியது, அதுதான் மாயை. சம்திங் மீன்ஸ் டு அக்செப்ட் விச் இஸ் நாட் இல்லையா? எது இல்லையோ அது நிஜம் என்று நம்பக்கூடியது. இப்போ ஒருத்தரை பத்தி ஒருத்தர் வந்து சொல்றாங்கன்னா அவர் அப்படிதான்னா எஸ், நாமளும் என்ன பண்ணுவோம், சொல்றவங்களுடைய வே ஆஃப் எக்ஸ்பிரஷன், அவங்க மீது நாம வச்சிருந்த நம்பிக்கை, அவங்க பொய் கூட சொல்லியிருப்பாங்க, ஆனா அதையும் சேர்த்து நாம வந்து நம்பி விடுவோம் இல்லையா? சோ அதனால மாயை, அப்ப அந்த மனிதருடைய பேச்சினுடைய மாயையில நாம சிக்கிக் கொள்கின்றோம். மாயை எது இல்லையோ அது இருக்கின்றது என்று சொல்லக்கூடியதுதான் மாயை இல்லையா? சோ இந்த ஆத்மா வந்து நமக்கு தெரியறது இல்லை. இந்த பாடி வந்து நம்ம வந்து இதுதான் உண்மை என்று நினைக்கின்றோம். உண்மையிலே இந்த உடல் வந்து சில காலம் மட்டும்தான் இருக்கும். ஆனா ஆத்மா வந்து எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்று. சோ இந்த உடலுக்கு நாம் எல்லாருமே பேர் வச்சுக்கிறோம் இல்லையா? ஐடென்டிபிகேஷன். ஆனா உண்மையான ஐடென்டிபிகேஷன் வந்து ஆத்ம ரூபத்துலதான் இல்லையா? சோ நான் இப்படி, என்னுடைய நிலை, நீ யார்? சோ வாட் ஆர் த அட்ரிபியூட்ஸ்? நமக்குன்னு இருக்கக்கூடிய பண்புகள் என்னக்கா, நம்முடைய ஆஸ்தி, நம்முடைய அதாவது செயல், நாம் என்ன வேலை செய்யறோம், நம்முடைய பெயர் என்ன, நாம் என்ன படிச்சிருக்கோம், குவாலிபிகேஷன், இது எல்லாமே நம்ம தான், அதை தான் நம்ம சொல்வோம். ஆனா உண்மையிலே அந்த குவாலிபிகேஷன் இல்லையா, நம்முடைய ஸ்டேட்டஸ், பதவி இல்லையா, அடுத்து வந்து புகழ், அடுத்து ஆஸ்திகள், இதெல்லாமே நமக்கு வந்து நிலைத்திருக்கின்றதா கடைசி வரைக்குமே? இல்லை நாம் வரும்போதுதான் எடுத்து கொண்டு வந்தோமா? கிடையாது. எல்லாமே நிலையற்றதுதான். எல்லாமே நமக்கு உரிமையானதும் கிடையாது. எல்லாம் இங்கதான் விட்டுட்டு போக போறோம் இல்லையா? மரணிக்கிற வரைக்கும் தான் நமக்கு. ஆனா ஒரே ஒரு ஆஸ்தி, கல்வி மட்டும்தான் கடைசி வரைக்கும் நம்ம, அதாவது நம்ம இது ஃபியூனரல் வரைக்குமே நம்ம பேர் வர்றதுன்னா அந்த படிப்பு ஒண்ணுதான் நம்ம கிட்ட இருந்து யாருமே அபகரிக்க மாட்டாங்க. எல்லாமே எது வேண்டும் என்றாலும், யாரு வேண்டும் என்றாலும் ஒருத்தரிடத்துல இருந்து அபகரிக்கக்கூடிய வந்து ஆஸ்திகள் எல்லாமே, பதவி எதுவுமே நிலைத்தது கிடையாது. அது நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம கிட்ட இருந்து தூரமாக போறதை நம்மளால பார்க்கவும் முடியும். ஆனால் ஒன்லி எஜுகேஷன் மட்டும்தான் நமக்கு கடைசி வரைக்குமே இருக்கும் இல்லையா? அதுவும் மரணித்த பிறகு நம்ம அதுவும் வேலிடேஷன் கிடையாது. இப்படி இல்லாத ஒன்றை நாம் என்ன பண்றோம், இருக்கின்றது எண்ணிக்கொண்டு அதன் மீதே நாம வந்து மனதை பூர்ணமாக நிறுத்தி அதற்காக நாம வந்து உளைச்சல் படுறது இல்லையா? ஒன்னொண்ணுமே பதவிக்காக சண்டை போடுறோம், அடுத்து வந்து ஆஸ்திக்காக சண்டை போடுறோம் இல்லையா? சோ பொருளுக்காக சண்டை போடுறோம். இப்படி எவ்ரிவேர் வி ஆர் ஆல்வேஸ் ஃபைட்டிங் ஒன்லி நம்ம. அதே மாதிரி எனக்கு, அதாவது நம்ம என்னது மதிப்பு, மரியாதை இல்லையா, ஆனர், இது எல்லாமே எதிர்பார்த்துண்டு செயல்படுறது. உண்மையிலே வந்து
நம்முடைய மதிப்பு மரியாதை எல்லாம் நம்முடைய சுபாவத்தின் அடிப்படையில நமக்கு கிடைக்கணும் இல்லையா? நாம் எவ்வாறு செயல்படுகின்றோமோ அதன் அடிப்படையில தான் நமக்கு கிடைக்க பெற வேண்டும். ஆனா அப்படி கிடையாது. நம்ம பதவி அந்தஸ்து வச்சு நம்முடைய வந்தவங்க யாராவது நம்ம வந்த உடனே எழுந்து நிக்கணும்னு நம்ம வந்து எதிர்பார்ப்போம். இதே மாதிரிதான் ஒரு எம்எல்ஏ வந்தா நம்ம என்ன பண்றோம், ஓடி ஓடி நம்ம அவரை பார்ப்போம். அதே 5 வருஷம் கழிச்சு அவர் எம்எல்ஏ இல்ல சாதாரண ஒரு மனுஷரா வந்தா ஒரு 10ஓட 11 அவர் நம்ம கண்டிப்பா ட்ரீட் பண்ணுவோம். அப்போ அது இல்லாத ஒன்று இல்லையா? அந்த மதிப்பை வந்து நாம இருக்கின்றது என்று அவர் முன்னாடி அந்த சூழ்நிலைக்கு நாம காட்டிக் கொள்கின்றோம். சோ எவ்வாறு இந்த உடல் நான் ஐடென்டிபிகேஷன் இல்லையா? ஆத்மா ஐடென்டிபிகேஷனே கிடையாது. உண்மையான ஐடென்டிபிகேஷன் எது? ஆத்மா தான். ஆனா நம்ம பாடியில ஐடென்டிபிகேஷன் தான் நாம பண்றது இல்லையா? சோ அது எல்லாமே மாயை. இதெல்லாமே பாடிலி ஐடென்டிபிகேஷன். ஆனா நாம உடல் கிடையாது, நாம ஒரு ஆத்மா என்பதை நாம உணர வேண்டும். அதனால்தான் இது மாயை என்று சொல்லப்படுகின்றது. சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நம்ம எல்லார்கிட்டயுமே உண்டு இல்லையா? ஏமாற்றக்கூடிய, இப்ப வேணா நம்ம அதை குறைச்சிருக்கலாம் இல்ல 0 பண்ணிருக்கலாம். ஆனா முன்னாடி டக்குன்னு எதையாவது ஒண்ணு சொல்லணும்னாக்கா சொல்லிடுவோம் நம்ம. சோ ஏன்னா அந்த சூழ்நிலையில வந்து நம்ம யாரையாவது ரட்சிக்கிறதுக்கு கூட நம்ம ஏதோ ஒண்ணு சொல்லுவோம், நம்ம சொல்லாம இருந்திருக்க மாட்டோம். இது நடந்திருக்க ஒன்றுதான். நேற்று நடந்ததே நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியாது. அதனால எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்ன செஞ்சது எல்லாமே நம்மளால கண்டிப்பா ரீகலெக்ட் பண்ண முடியாது. மேலும் நாம் சீட் பண்ணதே கூட நாம் உணராமல் கூட நம்ம வாழ்ந்துன்றது. இப்படிப்பட்ட ஒருத்தர் தவறு இழைத்தால் அது தவறு என்று உணரக்கூடிய பக்குவமற்றவர்களும் உண்டு இல்லையா? அவர்கள் செய்ததே நியாயம் அப்படின்னு வாதிக்கிறவங்களும் உண்டு. அந்த விசிபிலிட்டியே இல்லாத வாழக்கூடிய ஜீவன்களும் உண்டு இந்த பிரபஞ்சத்துல இல்லையா? சோ ஏமாற்றக்கூடிய தன்மை. எவ்ரிஒன் ஹாஸ் த ப்ரொபென்சிட்டி டு cheat others. Although a person is fool number 1, முட்டாளாக இருந்தாலும் நான் தான் வந்து புத்திசாலி என்று நினைக்கக்கூடிய, he pose himself as very intelligent இல்லையா? Although it is already pointed out that he is in illusion, மாயில் இருப்பதால், and makes mistakes, அவன் தவறுகள் இழைத்தாலும் நான் நினைக்கிறேன் இதுதான்ட்டு அப்படி எல்லாமே அசம்ஷன்ஸா தான் இருக்கும் இல்லையா? ஆனா உண்மையிலே அதனுடைய உண்மையான தாத்பரியம் என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு யோசிக்கக்கூடிய அந்த திறன் எல்லாம் இருக்காது. ஒரு செயலினுடைய விளைவு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்றதெல்லாம் யூகங்களாகத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் அதனுடைய உண்மையான நிலையை வந்து உணரக்கூடிய பக்குவம் என்பது அவர்களுக்கு இருக்காது இல்லையா? சோ சில பேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி எல்லாம் கிரெடிட் கார்டு, இப்பெல்லாம் எல்லாருக்குமே பை டிஃபால்ட்டா அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் கார்டு இல்லையா? இந்த கிரெடிட் கார்டு வந்து ஒரு பெரிய பிசினஸாவே நடந்துட்டு இருந்துச்சு. எஸ்பிஐல வந்து கிரெடிட் கார்டு வாங்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் எப்ப சொல்றேன்னா ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி கிரெடிட் கார்டு வந்து அவ்வளவு சாமானியமா எல்லாருக்குமே கொடுக்கவே மாட்டாங்க இந்த கிரெடிட் கார்டு. சோ அப்ப அந்த கேட்டகரி பாத்தீங்கன்னாக்கா, சோ அட்வொகேட்டா இருந்தா கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க கிட்ட காசு வராதுன்ட்டு. இப்பெல்லாம் சாமானியமா வந்து இட் ஹஸ் கம். இப்ப யாருமே வந்து செக் பவுன்ஸ் ஆனாக்கா இமீடியட்டா அது வந்து இட் இஸ் ட்ரீட்டட் ஆஸ் அ சீட்டிங் இல்லையா? அப்பெல்லாம் அந்த செக் பவுன்ஸ் ஆனா கூட பெரிய விஷயமே கிடையாது. 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயமே இல்லாம இருந்தது. அதனால செக் போஸ்ட் டேட்டட் செக் கொடுத்தாலும் நம்ப மாட்டாங்க. இப்பெல்லாம் பிடிசி வாங்கிட்டாக்கா அதுல பவுன்ஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு தான் வந்து கிரிமினல் கேஸ் வர மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரூல்ஸ் எல்லாம் இப்போ வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஆனா அந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. அதே மாதிரி வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில ரிலீஜியஸ் பீப்புளுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட காசு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதை நான் சொல்ல விரும்பல. ஸோ அந்த மாதிரி வந்து சிலதெல்லாம் வந்து நம்ம போலீஸ் இந்த மாதிரி இவங்களுக்கு எல்லாமே வந்து கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாம், ஏன்னா அவங்க கிட்ட போய் பேங்க்காரங்க வந்து கியூ போட்டு வாங்க முடியாது. சோ இன்று போய் நாளை வான்ற மாதிரி ஆயிடும். கணபதி சொன்ன மாதிரி, நம்ம பிள்ளையார் சொன்ன மாதிரி இன்று போய் நாளை வான்னு சனீஸ்வரனுக்கு சொல்லி அமைச்ச மாதிரி ஆயிடும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு கதை தான். சோ இப்படி இந்த ஏமாற்றக்கூடிய நிலையில இருக்கிறவங்க வந்து தன்னுடைய நிலை வந்து ஐ திங்க் ஏமாற்றக்கூடிய தன்மையில தான் இருந்தாங்க. அப்ப அந்த கிரெடிட் கார்ட்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது அந்த காலகட்டத்துல. 15 வருஷத்துக்கு முன்னாடி யாருமே அவ்வளவு சாமானியமா அதுக்கு சோ மெனி ஸ்க்ரூட்டினிட்டி, அவங்களுடைய பேக்ரவுண்ட் செக், அவங்களுடைய வெல்த் எப்படி, இப்படி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் நமக்கு ஈஸியா கிடைக்கிறது, ஏன்னா மணி வேல்யூவும் குறைஞ்சிருச்சு இல்லையா? சோ அப்போ வந்து பொசிஷன் பவர் இப்படி எல்லாம். அதே மாதிரி பொலிட்டிக்கல் பீப்புளுக்குனாலும் ரொம்ப யோசிப்பாங்க, ஏன்னா நாளைக்கு அவன் பதவி வந்தாலும் அவன்கிட்ட அடி வாங்க வேண்டியிருக்கும், அடுத்து வந்து இல்லை என்றாலும் அவங்ககிட்ட போய் எதுவுமே வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்தது. சோ இப்படி இந்த குறையுடைய ஏமாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த அதாவது 15 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஸ்க்ரூட்டினிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பயும் ஏமாற்றுகள் இருக்கும், நமக்கு தெரியாது. ஆனா இப்ப லா ஒன்லி இஸ் வெரி வெரி ஸ்ட்ராங். ஸோ இந்த மாதிரி பினான்சியல் இதுல வந்து சீட்டிங் பண்றது வந்து இப்ப மிக குறைவாயிற்று.
இப்ப எல்லாருக்குமே பை டிஃபால்ட்டா அக்கௌண்ட் ஓபன் பண்ணா ஒரு கிரெடிட் கார்டும் வந்துருது. ஆனா அப்போ SBI கிரெடிட் கார்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சோ இந்த மாதிரி ஏமாற்றுதல் என்பது நமக்கு ஒரு வியாதி. ஈஸியா ஏமாற்றுறது. அடுத்து லாஸ்டா வந்து ஒன்று ஏமாற்றுறது வந்து தெரிஞ்சே ஏமாத்துறவங்க இருக்காங்க. அதாவது அவங்களோட தவறு என்று தெரிந்தாலும் அது அவங்களுடைய சுபாவமாக நினைச்சு கொண்டு ஏமாற்றவங்களும் உண்டு. ஆனா அதை நம்ம ஏமாத்தினே ஒத்துக்காம இருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஆனா சில பேர் வந்து அறியாமையில வந்து ஏமாற்றுவாங்க. அவங்க செய்யறதே தவறு என்றே தெரியாமலே அவர்கள் வந்து ஏமாற்றுவார்கள் இல்லையா? சோ நம்ம ஏன்னா குறையுடைய புலன்கள், அதோட புத்தியும் அதற்கேற்றவாறு செயல்படும். we are proud of our eyes இல்லையா? நம்ம கண்களால வந்து ரொம்பவுமே அத பெருமிதம் கொள்கின்றோம். சோ கேன் சம்மன் சேலஞ்ச், நாத்திகவாதிகள் எங்க கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. உண்மையிலே கடவுளை காண்பதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கின்றதா? அப்படிப்பட்ட கண்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா? அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். எல்லாத்துக்குமே ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போனோம்னா கூட நம்ம படிக்கணும். இப்போ என்ஜினியரிங் படிக்கணும், டாக்டர் படிக்கணும்னா அட்லீஸ்ட் +2 பாஸ் பண்ணிருக்கணும், அந்த குரூப்பை எடுத்திருக்கணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்கணும். இவ்வளோ குவாலிஃபிகேஷன், அதாவது ஒரு நார்மலான இந்த பௌதிக உலகத்துல வந்து நம்ம வாழறதுக்கு தகுதிகள் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் குவாலிஃபிகேஷன் எல்லாம் பார்த்துதான் நமக்கு என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணி தான் நம்மள வந்து அந்த அட்மிஷனே கொடுக்குறாங்க. அப்போ கடவுளை காண்பதற்கு மட்டும் நாம ஏன் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து வைக்க கூடாது இல்லையா? சோ இதை நம்ம இந்த கொஸ்டினை நம்ம என்னைக்காவது நம்ம மனசுல வந்து அலைப்பாய விட்டுருக்கோமா, யோசிச்சிருக்கோமா? கிடையாது இல்லையா? யூ வில் நெவர் see if you haven't eyes. அதே விராட் ரூபத்துக்கே பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து அந்த கண்களை கொடுத்தார், தெய்வீக கண்களை கொடுத்தார் அந்த ரூபத்தை காண்பதற்கு இல்லையா? சோ அப்ப நமக்கு நார்மலான கண்ணுல வந்து அந்த டிவினிட்டியை பாக்குறது வந்து நமக்கு கண்டிப்பா கிடையாது, ஆப்ஷன் கிடையாது. அப்படிங்கறத வந்து நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நாம குவாலிஃபை ஆயிருக்கோமா, பகவானை பாக்குறதுக்கு நமக்கு அந்த தகுதி இருக்கா, ஆர் வி எலிஜிபிள் அப்படிங்கிற நம்முடைய குவாலிஃபிகேஷன் வந்து கிளியரன்ஸ் ஆயிருக்கா அப்படின்னும் போது தானாவே நமக்கு கிளியர் ஆனா பகவான் நமக்கு தோன்றுவார். ஏன் ஆச்சாரியார்களுக்கு குருமார்களுக்கு எல்லாம் வந்து பகவான் காட்சி அளிக்கிறார் ஏனென்றால் அவருக்கு அந்த குவாலிஃபிகேஷனை வந்து ரீச் ஆயிருக்காங்க, அதனால அவங்களுக்கு வந்து பகவான் வந்து தோன்றுகிறார். நம்ம இன்னும் அந்த குவாலிஃபிகேஷன் ரீச் ஆகல, அதனால நமக்கு காணக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு பெறவில்லை, அவ்வளவுதானே தவிர படிக்கிறதுக்கு நார்மலான ஒரு பௌதீகத்துக்கே நாம அவ்வளவு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா குவாலிஃபிகேஷன் எல்லாம் பாக்குறோம் இல்லையா? ஒரு வரனை தேடினாலுமே அந்த வரக்கூடிய வரன் வந்து என்னென்ன தகுதிகள் இருக்கணும், ஆஸ்தி என்ன இருக்கணும் இல்லையா? அந்த பையனுடைய ஹைட் எப்படி இருக்கணும், சோ நம்ம பொண்ணு ஹைட்டா இருந்தா பையனும் ரொம்ப ஹைட்டா இருக்கணுமே, இதெல்லாம் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நம்ம வச்சிருக்கிறோமா இல்லையா? சோ இப்படி நமக்கே ஒரு இந்த எலிஜிபிலிட்டி பத்தி எல்லாம் நம்ம யோசிக்கும் பொழுது ஒரு செயலுக்கு பகவானை பார்ப்பதற்கும் நம்ம ஒரு குவாலிட்டியை வந்து கண்டிப்பா குவாலிஃபிகேஷன் வைக்கணும். ஆனா அதை வந்து யோசிக்கிறதே கிடையாது. அதாவது முட்டாள்களாக இருக்கக்கூடிய நாட்டுவாதிகள் வந்து அதை யோசிக்கிறதும் கிடையாது. ஸோ இஃப் இமீடியட்லி த ரூம் பிகம்ஸ் டார்க், இப்போ லைட் போயிடுச்சுன்னா நம்ம வந்து கண் நல்லா தான் தெரியும், கண்ணு ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இருட்டுல வந்து பகலெல்லாம் நமக்கு லைட் போட்டாலும் சரி போடலனாலும் சரி நம்மளால ஓரளவுக்கு நம்மள பார்க்க முடியும். ஸோ கண்ணு வந்து பார்வை என்பது நல்லா ஒர்க் ஆகும். ஆனா அது இருட்டுல வந்து லைட் இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அது கண்ணுடைய டிஃபெக்டா இல்லையா? அதாவது நம்ம இருள் வந்து சூழப்பட்ட பிறகு கண் வந்து ஒர்க், அதாவது இதனுடைய இந்த கண் வந்து பார்க்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டதா என்ன? கிடையாது. கண் எப்பவுமே பார்க்க முடியும். ஆனால் அந்த இருட்டுல வந்து அதனால வந்து பார்க்கக்கூடிய அந்த இது தன்னை சுற்றி இருள் இருக்கும் பொழுது அதை வந்து அந்த பிரகாசம் இல்லாத நிலையில வந்து அந்த கண் வந்து பிரயோஜனப்படாது இல்லையா? So you cannot see even our hands also. So what power, இப்படிப்பட்ட குறையுடைய கண்ணை நம்ம வச்சிருக்கோம். அதனால எல்லாத்தையுமே நம்ம வந்து பர்ஃபெக்டா பாக்குறோம்னு நம்ம என்னைக்குமே எல்லாத்துலயுமே பர்ஃபெக்ட். சில பேர் வந்து எஸ் நான் செய்ததான் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வாதிச்சு அதாவது வந்து அவங்க முடிப்பாங்க, அந்த வாதத்தையே முடிப்பாங்க. உண்மையிலே அப்படி வாதிக்கிறவங்க கூட அவங்க தரப்புல தவறே இல்லை என்றாலும் எங்கேயோ ஒரு இடத்துல சிறு தவறு கண்டிப்பாக நிகழ்ந்திருக்கும். ஆனா அவங்களால அதை அலசி ஆராய முடியாது. ஏன்னா குறையுடைய புலன்களுடைய நாம கண்டிப்பாக தவறு இழைப்பவர்கள் தான். So we cannot therefore expect knowledge Veda with these imperfect senses. அதனால வேதங்களை எல்லாம் நம்மளால எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வாறே நாம் அதையெல்லாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்றத வந்து கண்டிப்பா நாம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே குறையுடைய புலன்கள். So with all these deficiencies in conditioned life we cannot get perfect knowledge. பக்குவமான ஞானத்தை நம்மளால யாருக்கும் வழங்கவும் முடியாது, நம்மளால பெறவும் முடியாது ஆக்சுவலி.
nor we are ourselves perfect. Therefore we should accept Vedas. எதுக்காக நம்ம வேதங்களை எல்லாம் ஏற்றுக்கணும்னா வேதங்கள் எல்லாம் யாரிடத்துல இருந்து வந்தது? பர்ஃபெக்டா இருக்கக்கூடியவர்கிட்ட இருந்து வந்தது இல்லையா? எல்லாம் வல்ல இறைவன் இஸ் த பெர்ஃபெக்ட். அவர்கிட்ட இருந்து வந்தது எல்லாமே பெர்ஃபெக்ட் தான் இல்லையா? எல்லாமே பக்குவம் தான். அதனால we have to accept the Vedas as it is. வேதங்கள் என்ன எடுத்துரைக்கிறதோ அதை வந்து நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் நாம வளர்த்து கொள்ளணும். எஸ், நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேதங்கள் ஹிந்துக்களை சேர்ந்தவை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் நாங்கள் ஹிந்துக்கள் அல்ல. எங்களது உண்மையான அடையாள சொல் வர்ணாசிரமம் என்பதே. வர்ணாசிரமம் என்றால் வேதங்களின்படி நடப்பவர்கள். வர்ணம் மற்றும் ஆசிரம் என்னும் 8 பிரிவுகளில் மனித சமுதாயம் அடங்கியுள்ளது என்பதை ஒப்புக்கொள்பவர்கள் என்றாகும். சமுதாயத்தில் 4 பிரிவுகளும் ஆன்மீக வாழ்வில் 4 பிரிவுகளும் உள்ளன. இது வர்ணாசிரமம் எனப்படும். பகவத்கீதையில் இதை பற்றி சொல்லப்பட்டிருப்பதாவது, இந்த பிரிவுகள் கடவுளால் உண்டாக்கப்பட்ட காரணத்தால் எல்லா இடங்களிலும் நிலவுகின்றன. சமுதாயத்தின் பிரிவுகளாவன பிராமணர், க்ஷத்திரியர், வைசியர், சூத்ரர். மனிதரில் மிகச்சிறந்த அறிவாளிகளை, பிரம்மத்தை உணர்ந்தவர்களை பிராமணர் என்பர். அதுபோலவே அதற்கடுத்த அறிவாளிகளும் ஆட்சியாளர்களுமான வகுப்பினர் க்ஷத்திரியர். அடுத்து வருபவர்கள் வைசியர்கள், வியாபாரிகள். இந்த இயல்பான பாகுபாடு எங்கும் காணப்படுவதாகும். இது வேத கோட்பாடு. இதை நாங்கள் அப்படியே ஒப்புக்கொள்கிறோம். வேத கோட்பாடுகள் ஜெயந்திரி ஐயம் திரிபற்ற உண்மைகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஏனென்றால் அவைகளில் தவறுக்கே இடமில்லை. ஒப்புக்கொள்வதென்றால் இதுதான். உதாரணமாக இந்தியாவில் பசுவின் சாணத்தை புனிதமாக ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனாலும் பசும் சாணம் ஒரு மிருகத்தின் மலமே. மலத்தை தொட்டால் உடனே நீராட வேண்டும் என்று வேதம் ஓரிடத்தில் கட்டளையிடுகிறது. ஆனால் மற்றோரிடத்தில் பசும் சாணம் புனிதமானதென்று சொல்லப்பட்டுள்ளது. புனிதமற்ற இடத்தை பசும் சாணத்தால் மெழுகினால் அந்த இடம் புனிதமடைகிறது. இவை முரண்பாடான கூற்றுக்கள் என்று நம் சாதாரண அறிவு சொல்லும். சாதாரணமாக ஒப்புக்கொள்ளப்படும் நிலையிலிருந்து இது வேறுபட்டதுதான். ஆனாலும் இது பொய்யல்ல, இதுவே உண்மை. கல்கத்தாவில் ஒரு பிரபல விஞ்ஞானியும் மருத்துவரும் ஆராய்ச்சி செய்து பசும் சாணத்தின் நச்சருக்கும் தன்மைகள் உள்ளனவென்று கண்டுள்ளார்கள். இந்தியாவில் ஒருவன் மற்றொருவனிடம் நீ இப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதென்ன தேவ வாக்கா, நான் அப்படியே ஒப்புக்கொள்வதற்கு என்று மற்றவன் கேட்பான். வேத கட்டளைகளை விமர்சிப்பதில்லை, ஆனால் அவை எப்படி ஏற்பட்டுள்ளனவென்று கவனமாக ஆராய்ந்தால் அவை எல்லாம் சரியானவையே என்பது புலனாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த இடத்துல நாம எல்லாருமே ஹிந்துஸ் அப்படின்னா நம்ம ஹிந்துஸ் கிடையாது. பேசிக்கலி நாம வந்து சனாதன தர்மத்தை சேர்ந்தவர்கள். சோ ஹிந்து என்ற வார்த்தை வந்து ஆங்கிலேயர் காலத்துல வந்து சிந்து நதிக்கரை ஓரம் இருந்தவங்க எல்லாம் தான் ஹிந்துஸ் அப்படின்னாலதான் ஹிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இருந்தது. சோ அதனால இந்து என்பது நாம இந்துக்கள் கிடையாது, நாம சனாதன தர்மத்தை சார்ந்தவர்கள். வர்ணாசிரம தர்மம் என்றாலும் சனாதன தர்மம் என்றாலும் ஒன்றுதான். சோ வர்ணம் என்றால் 4 வர்ணங்கள், 4 சமுதாய பிரிவுகள். ஆசிரமங்கள் என்றால் அந்த 4 சமுதாய பிரிவுகளுக்குமே உகந்ததான அந்த ஆசிரமங்களும் இல்லையா? பிராமண, சத்திரிய, வைசிய மற்றும் சூத்ர என்பது அதாவது சமுதாய பிரிவு. மற்றும் ஆசிரமங்கள் என்பது பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன் மற்றும் வந்து சந்நியாசம். பிராமணனுக்கு எல்லா ஆசிரமங்களும் பொருந்தும். சத்திரியனுக்கு வந்து சந்நியாசத்தை தவிர மிச்ச 3 ஆசிரமங்கள். வைசியனுக்கு அதாவது பிரம்மச்சரியம் மற்றும் வந்து கிரகஸ்தன், இது 2 பொருந்தும். சூத்ரனுக்கு வெறுமனே கிரகஸ்தன். சோ இப்படி வர்ணங்களும் ஆசிரமங்கள் அடிப்படையில தான் வந்து சமுதாய பிரிவு என்பது இருந்தது. இதெல்லாம் வேத சாஸ்திரங்களுடைய அடிப்படையில தான். சோ இதெல்லாமே ஏற்படுத்தப்பட்டது. பகவத்கீதையில கூட நம்ம பகவான் வந்து படைத்தார் என்பது நாம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ தீஸ் டிவிஷன்ஸ் ஆர் எவ்ரிவேர் பிகாஸ் அதெல்லாம் யாரால் படைக்கப்பட்டது? எல்லாம் வல்ல இறைவனால் படைக்கப்பட்டது. இத பகவானே ஸ்வயம் பகவத்கீதையில சொல்றார்.
இல்லையா? சோ இன்டெலிஜென்ஸ். மேலும் சத்திரியர்கள் வந்து அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் குரூப், வைசியர்கள் வந்து வியாபாரம் மற்றும் விவசாயம், சூத்திரர்கள் வந்து இந்த 3 பிரிவினர்களுக்குமே வந்து தொண்டு புரிவது. இதுதான் வேத சாஸ்திரங்களுடைய அடிப்படை. சோ இது அப்படியே நாம வந்து ஏற்றுக்கொள்கின்றோம். ஏன்னா இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது தவறுக்கான இடமே கிடையாது. அதனாலதான் ஆக்சியோமேட்டிக் அப்படின்னாக்கா, அதுக்கு என்ன வார்த்தை சொன்னீங்க மாதாஜி நீங்க? ட்ரூத்ன்றது, அதாவது எந்த ஒரு குறைபாடுமற்ற ஒரு அதாவது அதுல வந்து எந்த தவறுமே நம்ம சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஒரு உண்மை. ஸோ ஃபார் தே cannot be any mistake. அதை தான் நம்ம ஏற்றுக்கொள்வோம். யாருக்காவது நம்ம வந்து ஏதாவது சொன்னோம்னு வச்சுக்கோ, நீ இதுதான் செய்யணும் அப்படின்னாக்கா, என்ன நீ சொல்றது என்ன வேத வாக்கா? இது நம்ம நக்கலா பேசுறோமா இல்லையா? நீ சொன்னதே நான் வேத வாக்கா எடுத்துட்டு செய்யணும்னு எதிர்பார்க்கறியே அப்படின்னு நம்ம வீட்டுல பேசுறோமா இல்லையா? எஸ். நான் இல்லம்மா, நீ சொன்னதே நான் வேத வாக்கா எடுத்துட்டு பண்றேன் அப்படின்னு அக்செப்ட் பண்றவங்களும் சில பேர் உண்டு. அப்படின்னா வேதங்களுடைய வாக்கை நம்ம வேதம் என்ன சொல்றதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். அந்த அதனுடைய கான்செப்ட் மட்டும் நம்ம மனசுல வந்து நன்னா பதிய வச்சிருக்கோம் நம்ம. ஆனா வேதங்களை வந்து நாம நம்புறது வந்து, அதாவது அதுல ஸ்ட்ராங் ஃபீலிங் வந்து நமக்கு வந்து அப்பப்போ அந்த பிளக்சுவேஷன்ஸ் வந்து போயிட்டே தான் இருக்கும். ஆனா 90% வந்து நம்ம எல்லாருமே வேதங்களை கண்டிப்பா நம்புவோம். அதான் அது எடுத்துரைக்கக்கூடிய விதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. ஏன்னா அதை வந்து புரிந்து கொள்ளணும். சில இடங்கள் அது கான்ட்ரவர்ஷியலா நமக்கு தெரியும். எக்ஸாம்பிளா வந்து மாட்டு சாணம் இல்லையா? மாட்டு சாணம் என்பது ஒரு கழிவு பொருள் தான் இல்லையா? சோ வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏதாவது ஒரு கழிவை நம்ம தொட்டு விட்டால் இல்லையா, நாம கூட வந்து சோ இன்னைக்கு காலையில குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு மீண்டும் ஏதோ வயிறு கலக்குதேன்னு நம்ம வந்து இஃப் யூ கோ ஃபார் த மோஷன் போனோம்னா, அப்ப இமிடியேட்டா அதாவது நம்ம நார்மலா ஸ்நானம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம எதையுமே பூஜை புனஸ்காரமே செய்யணும் இல்லையா? சோ இப்படி when you touch the stool, நம்ம கண்டிப்பா நம்ம வந்து we are becoming impure அப்படிங்கறத வந்து நாம சொல்லப்பட்டிருக்கு வேத சாஸ்திரத்துல. ஆனா அதே மாட்டு சாணத்தை நாம வந்து தொட்டுதான் நாம என்ன பண்றோம், நம்ம வீட்டு முன்னாடி கூட வந்து சாணத்தை தெளிச்சு இட்ஸ் an ஆன்டிசெப்டிக் இல்லையா? சோ அதான் ஆன்டிசெப்டிக்கும் சரி, அதே மாதிரி வந்து டிசீஸ் எல்லாம் பரவாம இருக்கிறதுக்கு வந்து, நோய் நொடி எல்லாம் பரவாம இருக்கிறதுக்காக கூட நம்ம வந்து வீட்டு முன்னாடி சாணத்தை வந்து தெளிக்கிறோம். இப்படி இது ரெண்டுமே நமக்கு கான்ட்ரவர்ஷியல். ஸ்டூல தொட்டா நம்ம வந்து கண்டிப்பா வந்து அது இம்பியூரிட்டின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போய் ஸ்நானம் பண்ணணும். இன்னொரு புறம் அதே மாட்டு சாணத்தை நம்ம வந்து ஒரு மருந்தாக நம்ம அதை பஞ்சகவியத்துல கூட நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம் இல்லையா? சோ பசுனுடைய அதாவது சாணம் மற்றும் வந்து கோமயம் இதெல்லாமே நம்ம பால் தயிர் இதெல்லாமே நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம் நம்ம இல்லையா? சோ எல்லாத்துலயுமே நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம். இது ரெண்டுமே கான்ட்ரடிக்டரியா நமக்கு தெரியும், அதாவது ஒன்றுக்கொன்று முரணானதா கூட நமக்கு தெரியும். ஆனா உண்மையிலே அது இரண்டுமே வந்து வேத சாஸ்திரங்கள்ல தான் இப்படி சொன்ன வேதம் அதேதான் இப்படியும் சொல்கின்றது என்பதை நாம ரெண்டுமே நம்ம ஒத்துக்கிறோம். நம்ம even though it is contradictory. சோ மேலும் வந்து வேதங்களை வந்து நம்ம அதனுடைய நிலையை நம்ம கண்டிப்பா ஏத்துக்கிறோம். இட் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து வந்தது. எல்லாம் வேதங்களை எல்லாம் படைச்சவர் பகவான் தான். அதனால அதை அப்படியே ஏற்றுக்கணும். அதுல எந்த ஒரு டீவியேஷனுமே கிடையாது, எந்த ஒரு மறுப்புமே கிடையாது நமக்கு. எஸ், இதெல்லாம் வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதை நம்ம அப்படிதான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம அதுல எல்லாமே நம்ம we are very very perfect. வேதிக் இன்ஜங்ஷன்ஸ் cannot be interpreted. நம்ம கற்பனையால் அதை வந்து யோசித்து ஒரு பர்டிகுலர் அதாவது அதனுடைய கருத்தையே மாற்றி அமைக்க கூடாது, அது தவறு. பட் அல்டிமேட்லி இஃப் யூ ஆர் வெரி கேர்ஃபுல் ஸ்டடி why this injunction are there, you will find out that they are all correct. எதற்கு இதை சொல்லியிருக்காங்க? இப்ப நான் அப்பயே சொன்ன உதாரணம் மாதிரி மாதாஜி கிட்ட வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா? எஸ், எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. ஏன் ஜெகநாதருக்கு வந்து நம்ம அப்படி நினைச்சிட்டு வந்து செய்யணும் அப்படின்றது. ஏன்னா இருக்கிறதுலே வந்து ஜெகநாதர் வந்து ரொம்ப ரொம்ப கருணையாம். சோ அவர் எப்பவுமே கோச்சிக்கவே மாட்டாராம் ஜெகநாதர் வந்து. நெவர் அதாவது பக்தர்களுக்கு வந்து எப்பவுமே கருணை உள்ள பண்றவராம் அவர் வந்து. சோ என்னதை கேட்டாலுமே கொடுத்துருவாராம் ஜெகநாதர். அப்படி அந்த கோயில்ல இருக்கிறவங்க வந்து சொன்னப்போ கேட்டதையே வழங்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர். ஆனா அதற்கான ஒரு தாத்பரியம் என்னன்னா, முதலில் நம்பிக்கை. ஆனா அதையே கடைசி வரைக்கும் எடுத்துன்னு போக கூடாது. பகவான்கிட்ட கூட வந்து நம்ம தவறித்தால் ஒரு முறை 2 முறை பகவானும் மன்னிக்கிறார். ஆனா நம்ம அதையே வந்து செயலாக்கி கொண்டே அனர்த்தங்களை செய்து கொண்டு போனால் கண்டிப்பா மன்னிப்பு கிடையாது. அதனால நம்ம முதல்ல ஒரு சிறிது நம்ம ரொம்பவே சங்கடத்துல இருக்கும் பொழுது பகவான்கிட்ட வேண்டுதல் பண்ணி உதவியை கேட்கும் பொழுது அது நம்ம ஒருத்தருடைய நம்பிக்கை வந்து கண்டிப்பாக மேன்மைப்படுத்தும். இது நான் ரியலைசேஷனா உங்களுக்கு சொல்றேன். இன்னும் மாதாஜி கிட்ட நான் பேசவே இல்லை. பட் அதே வந்து நம்ம வந்து உணரும் பொழுது, இதெல்லாம் வாசிக்கும் பொழுது, நம்ம படிக்கும் பொழுது எல்லாமே
அதனுடைய உணர்தல் அடிப்படையில மட்டும்தான் நம்ம வந்து பின்னாடி நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு வரும். ஆனா அந்த சமயத்துக்கு வந்து நம்ம அந்த அலசி ஆராயக்கூடிய நிலையை நம்ம உபயோகப்படுத்தவில்லை என்றால் கண்டிப்பாக அது தவறுதலாக தான் நமக்கு தெரியும் அந்த சூழ்நிலையில. ஆனா பின்னாடி நம்ம உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சோம்னாக்கா எங்கே என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா புரிய வரும். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? திலகவதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. வேதங்கள் மனித அறிவின் தொகுப்புகள் அல்ல. வேத ஞானம் ஆன்மீக உலகிலிருந்து, அதாவது கிருஷ்ண பரமாத்மனிடம் இருந்து வருவதாகும். வேதத்திற்கு மற்றொரு பெயர் ஸ்ருதி. ஸ்ருதி என்றால் கேள்வியிலிருந்து வரும் அறிவு. அது ஆராய்ந்தறியும் அறிவு அல்ல. ஸ்ருதி தாயை போன்றது. நாம் நமது தாயிடமிருந்து எவ்வளவோ அறிவை பெறுகிறோம். உதாரணமாக, உங்கள் தந்தை யார் என்று தெரிய வேண்டுமானால் அதை உங்களுக்கு சொல்லக்கூடியவர் யார்? உங்கள் தாயே. இது உன் தந்தை என்று உங்கள் தாய் சொன்னால் நீங்கள் அதை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். அவர் உங்கள் தந்தை தானா என்று ஆராய்ந்து அறியும் வழி எதுவும் இல்லை. அதுபோலவே உங்கள் அனுபவ அறிவிற்கு, ஆராய்ச்சி அறிவிற்கு, புலனறிவிற்கு அப்பாற்பட்ட ஒன்றை பற்றி நீங்கள் அறிய வேண்டுமானால் வேதத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். இது ஆராய்வதற்கு இடம் இல்லை. இது ஏற்கனவே ஆராயப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு. முன்பு உதாரணமாக சொன்னது போல் தாயின் கூற்றை அப்படியே ஒப்புக்கொள்ள வேண்டும், வேறு வழி இல்லை. படிக்குவா மாதாஜி? தொடர்ந்து இன்னொரு பேராகிராஃப் படிச்சு. எஸ் மாதா. வேதங்கள் தாய் என கருதப்படுகின்றன. பிரம்மா பிதாமகர் என்று கருதப்படுகிறார். ஏனென்றால் வேத ஞானத்தில் முதலாக பயிற்சி பெற்றவர் அவரே. ஆரம்ப காலத்தின் முதல் உயிர்வாழி பிரம்மாவே. அவர் வேத ஞானத்தை பெற்று அதை நாரத முனிக்கும் மற்ற சீடர்களுக்கும் மகன்களுக்கும் கற்பித்தார். அவர்களும் அதை தம் சீடர்களுக்கு வழங்கினார்கள். இப்படியாக வேத ஞானம் சிஷ்ய பரம்பரையில் வந்து கொண்டிருக்கிறது. வேத ஞானம் இவ்வாறு அறியப்படுவதை பகவத்கீதையும் உறுதி செய்கிறது. ஆராய்ச்சி முறையிலும் இதே முடிவைத்தான் அடைகிறோம். எனவே காலத்தை விரயம் செய்யாமல் இருக்க இதை அப்படியே ஒப்புக்கொள்வது நல்லது. உங்கள் தந்தை யாரென்று அறிய உங்கள் தாயின் வாக்கை ஒப்புக்கொள்வதாகவிருந்தால் அவள் சொல்வதை விவாதம் செய்யாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம். 3 வகையான சாட்சியங்கள் உள்ளன: பிரத்யக்ஷம், அனுமானம், சப்தம். பிரத்யக்ஷம் என்றால் நேரடியானது, கண்கூடு. நேரடியான சாட்சியம் அவ்வளவு சரியானதாக இருக்காது. ஏனென்றால் நமது புலன்கள் குற்றமற்றவை அல்ல. நாம் தினமும் சூரியனை பார்க்கிறோம். அது ஒரு சிறிய தட்டு போல் தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அது பல கிரகங்களை விட மிக மிக பெரியது. எனவே கண்ணால் பார்ப்பதில் என்ன பயன்? பல நூல்களை படித்து சூரியனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. ஆக நேரடி அனுபவம் முழுமையானது அல்ல. அடுத்தது அனுமான அறிவு. இப்படி இருக்கலாம் என்று யூகித்து அறிவது. உதாரணமாக, டார்வினின் கொள்கையில் இது இப்படி இருக்கலாம், அது அப்படி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது விஞ்ஞானம் ஆகாது. அது அனுமானமே என்று குறைவற்ற அறிவு ஆகாது. அதிகாரபூர்வமான இடத்திலிருந்து பெறும் அறிவே பக்குவமான அறிவாகும். வானொலி நிலைய அதிகாரிகளிடமிருந்து பெறும் நிகழ்ச்சி நிரலை நீங்கள் அப்படியே ஒப்புக்கொள்ளலாம். அதை நீங்கள் மறுப்பது இல்லை. அதிகாரபூர்வமான இடத்திலிருந்து பெறப்பட்டிருப்பதால் அதை நீங்கள் பரீட்சித்து பார்க்க தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், தேங்க்யூ மாதாஜி. 3 விதமான அதாவது ஆதாரங்கள். ஒன்று பிரத்யக்ஷ பிரமாணம், இன்னொன்னு ஹனுமான் பிரமாணம், இன்னொன்னு சப்த பிரமாணம். சப்த பிரமாணம் இஸ் த ஹையஸ்ட் இல்லையா? பிரத்யக்ஷ பிரமாணம் நம்ம கண்ணால பாக்குறது அப்படி அப்படியே எடுத்துக்கிறது. ஆனா நம்ம பார்க்கக்கூடிய நிலையில நம்முடைய கண் எதன் அடிப்படை கொண்டு அதை நம்ம புரிந்து கொள்கின்றோம். நம்முடைய பார்வை வந்து அத ஒரு வஸ்து மீது விழுது. ஆனா அதனுடைய மனசு வந்து அதை பார்க்கும் பொழுது அதனுடைய உண்மையான நிலை என்ன என்றது நம்ம மனசு வந்து ஏற்படுத்துகின்றதோ அவ்வாறுதான் நம்ம நினைப்போம். உண்மையிலே அது ரைட்டா கூட இருக்கலாம், ராங்காவும் இருக்கலாம் இல்லையா? ஆனா அது வந்து கரெக்ட் நம்ம சொல்லவே முடியாது. நெக்ஸ்ட் ஹனுமான் பிரமான். இது இப்படி இருக்கலாம், அது அப்படி இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் யூகங்கள் எல்லாம் நம்ம கிட்ட உண்டு. சோ அதெல்லாமே வந்து ஹனுமான் பிரமாணம் வந்து அதுவும் வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது. ஆனா அதே சப்த பிரமாணம் கேட்பதால் ஏற்படக்கூடியது. யார்கிட்ட இருந்து கேட்கணும்? ஒரு அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேட்கணும். ஹையஸ்ட் அத்தாரிட்டி இல்லையா? ஒரு ஆன்மீக குருவினுடைய வழிநடத்துதல்ல இருந்து இல்லையா, அந்த குரு பரம்பரையில இருந்து நாம வந்து கேட்கும் பொழுது அதை அவ்வாறே நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். ஏன்னா அதற்கு மேற்பட்டு நாம் அதை அலசி ஆராய வேண்டிய அவசியமே கிடையாது. இதற்கு உதாரணம் வந்து என்ன கொடுத்திருக்கார்? இப்ப நம்ம ரேடியோ ஸ்டேஷன்ல இருந்து வான்வெளி அறிக்கை சொல்லுவாங்க இல்லையா? வான்வெளி அறிக்கை வந்ததுனாக்கா கண்டிப்பா எஸ் அதுதான் ரைட். அதுக்கு மேல நம்ம போய் அந்த பர்டிகுலர் இடத்துல எங்க டெம்பரேச்சர் எடுத்தாங்கன்றத வந்து நாம போய் அலசி ஆராய்வோமா? கண்டிப்பா கிடையாது.
அவங்க சொன்னதே மழை வருமா வராதா இதெல்லாம் அனாலிசிஸ் எல்லாமே வெதர் இதெல்லாமே நம்ம வந்து கண்டிப்பா எடுத்துக்கணும். அதுல நிறையவே கரெக்டா வர்றதுதான் இல்லையா. சில டைம்ல தான் நம்ம வந்து தவறுதலா இருக்கும், அது இயற்கை. ஆனா ஜென்ரலா வந்து நம்ம 99% அதுதான் நம்ம எடுத்துப்போம். அதனால அறிக்கை என்பது நம்ம ஹையஸ்ட், அதாவது ஒரு ஆத்தன்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன். அதுல நம்ம என்னைக்குமே அதனுடைய அது கரெக்டா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராயவே மாட்டோம். இந்த இடத்துல வேதங்கள் எல்லாமே மனிதனால் வந்து தொகுத்தது கிடையாது இல்லையா, பகவானிடமிருந்து தோன்றியது அனைத்துமே. சோ அததான் ஸ்ருதி மந்திரங்கள் என்று சொல்லப்படுகின்றது. சோ நாலேஜ் விச் இஸ் அக்வயர்ட் பை ஹியரிங். ஸ்ருதி என்றால் அதாவது நம்ம கேட்கக்கூடிய தன்மை, ஸ்மிருதி என்பது வேற, ஸ்ருதி என்பது, இது ரெண்டு விதமா பிரிவு. இங்க இந்த இடத்துல உபனிஷத்கள் எல்லாமே வந்து ஸ்ருதி கீழே தான் வரும். அதே மாதிரி ஸ்மிருதி கீழே வந்து இந்த இதிகாசங்கள் புராணங்கள் இதெல்லாமே வந்து ஸ்மிருதி கீழே வரும். அது கேட்டகரி அடுத்த வாரம் நம்ம கண்டிப்பா படிக்கலாம். இட் இஸ் நாட் எக்ஸ்பெரிமெண்டல் நாலேஜ். அதாவது நம்ம என்னைக்கு அலசி ஆராயக்கூடிய வேதங்கள் எல்லாம் அலசி ஆராயக்கூடியது கிடையாது. அது அப்படியே புரிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் தான் வரணும். அது எல்லாமே தாய்க்கு சமமானது. இப்போ தாய் வந்து இன்னார்தான் உன் தந்தை என்று சொன்னால் நாம் அதை கண்டிப்பா ஏற்றுக்கொள்வோம். அதுக்கு போய் நம்ம வந்து ஒரு அலசி ஆராய்ந்து இவர் தான் என்னுடைய தந்தையா அப்படின்றத வந்து நாம கண்டிப்பா ப்ரூவ் பண்ணவே மாட்டோம். அது போலதான் ஹீஸ் யுவர் ஃபாதர், யூ ஹாவ் டு அக்செப்ட் இட் அப்படின்னு சொல்லிட்டு தாய் சொன்னா உடனே நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். தட் இஸ் த ஃபெய்த் இல்லையா, நம்பிக்கை, தாயின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. தாய் வந்து என்றைக்குமே நமக்கு வந்து போய் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஷி இஸ் ஆல்வேஸ் அ கேர் டேக்கர் இல்லையா, நம்ம எல்லாருமே பாதுகாப்பவங்க. அதனால வந்து தாயின் மீது அவ்வளவு நம்பிக்கை வச்சிருப்போம். அதனால அது வந்து ரைட்டா தப்பா போய் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிலாம் நமக்கு வரவே வராது இன் ஜென்ரலா. ஆனா ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு போகும்பொழுது அதை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க, அது வேற. பட் தட் இஸ் எக்ஸ்ட்ராடினரி. பட் ஜென்ரலா வந்து நம்ம இதைதான் நம்ம நம்புவோம், தாயை நம்புவோம். இஃப் யூ வாண்ட் டு நோ சம்திங் பியாண்ட் யுவர் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஆராய்ச்சிக்கும் மேற்பட்டு இல்லையா, செயல்பாடுகளுக்கும் இந்த புலன்களுடைய செயல்பாடுகளுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் வந்து தென் யூ ஹாவ் டு அக்செப்ட் த வேதாஸ். வேதங்கள் எல்லாம் அப்படியே நம்ம எடுத்துக்கணும், அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கம். ஏன்னா அனைத்துமே வந்து பகவான்கிட்ட இருந்து தோன்றியது. அதுல எந்த அலசி ஆராய வேண்டிய எதுவுமே கிடையாது. இட் இஸ் ஆல்ரெடி எக்ஸ்பெரிமெண்டல் இல்லையா, இட் இஸ் ஆல்ரெடி செட்டில்டு. அதெல்லாம் ஆராய்ந்து கீராய்ந்து எல்லாமே வந்து ஸ்திரமாக்கப்பட்ட பிறகுதான் பகவான்கிட்ட இருந்து வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதுதான் உண்மை, வேற எந்த வழியுமே கிடையாது. வேதாஸ் ஆர் கன்சிடர்ட் டு பி த மதர். பிரம்மா வந்து கிராண்ட் ஃபாதர், ஸோ ஃபோர் ஃபாதர் அப்படின்ற நிலை. ஸோ அதனால he was the first to be instructed இல்லையா, அவருக்கு தான் வந்து ஹிருதயத்துல இருந்து, அதாவது வேத ஞானத்தை வந்து பகவான் வந்து மகாவிஷ்ணு வந்து கர்ப்போதகசாய விஷ்ணு வந்து சொன்னார் ஹிருதயத்துல இருந்து அப்படிங்கிறதையும் நாம பாகவதம்ல படிச்சோம். இந்த பிகினிங் ஃபர்ஸ்ட் லிவிங் கிரியேட்டர் வந்து பிரம்மா தான். அவர் தான் என்ஜினியரே இந்த படைக்கிற தொழிலுக்கு. அதுக்கப்புறம் அவர் இந்த ஞானத்தை யாருக்கு கொடுத்தார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய சிஷ்யர்களுக்கு எல்லாமே இதை வழங்கினார். அது அப்படியே காலப்போக்குல வந்து ஒரு பரம்பரையா வந்து பரம்பரையா வந்தது, குரு பரம்பரையிலே வந்து சேர்ந்தது. இதைதான் நம்ம ஏற்றுக்கணும்ன்றதும் பகவத்கீதையோட நமக்கு அதுதான் சொல்றது. வேதங்கள் வந்து ஒரு பரம்பரால இருந்து வந்ததை வந்து நாம உள்ளதை அவங்க என்ன எடுத்துரைத்திருக்கிறார்களோ அதை அவ்வாறே நாம் ஏற்றுக்கொள்வதற்கு பக்குவம் பெற வேண்டும். சோ எவ்வாறு நம்ம தாய் வந்து இவர்தான் தந்தை என்று சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்கின்றோமோ அது போல் அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை நம்ம எந்த ஒரு பாதிக்காம நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெற வேண்டும். ஸோ இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து டைரக்ட் எவிடன்ஸ், இன்டைரக்ட் எவிடன்ஸ் எல்லாமே சொல்லி, ஹைபோதிக்கல் எவிடன்ஸ், அடுத்து வந்து சப்தம் இல்லையா. டைரக்ட் வந்து டைரக்டா பேசுறது, அது அப்படியே நம்புறது. அடுத்து இன்டைரக்ட் வந்து இன்டைரக்ட் ஹனுமான் அப்படின்னாக்கா யூகங்களால தெரிந்து கொள்ளக்கூடிய, இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு தான் கரெக்டா இருக்கும், கரெக்ட் இல்லாமலையும் போகும். ஆனா சப்த பிரமாணத்துல வந்து எப்பவுமே உண்மை மட்டும்தான் இருக்கும். அதுல நம்ம எந்த ஒரு, ஏன்னா அது அத்தாரிட்டிவா இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து வர்றதுனால சப்த பிரமாணம் தான் ஹையஸ்ட் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் மல்லிகா மாதாஜி நீங்க வாசி. டிசிப்ளினிக் சக்சஷன் சொல்லுங்க, டிசிப்ளினிக் சக்சஷன். ஆமா, சப்த பிரமாணம். அனுமானம் வந்து டார்வின்ஸ் தியரி அனுமானத்துல வருது. ஆமா, பிகாஸ் குரங்கில இருந்து பிறந்தவன் மனிதன் அப்படின்னு சொல்றது வந்து தவறு. டார்வின்ஸ் தியரி இஸ் எ ஃபெயிலியர் இல்லையா. சோ நாம் எல்லாருமே 84 lakh ஸ்பீஷீஸ் இருக்காங்க. சோ ஒன்றிலிருந்து ஒன்று வர்றதே கிடையாது, ஒவ்வொன்றுமே வெவ்வேறு விதமான உயிர் வாழிகள். ஆனா நாம அந்தந்த நிலைகள் நம்ம மனிதனாகிறதுக்கு வந்து அத்தனை 84 லட்சம் ஸ்பீஷஸையும் கடந்துதான் நம்ம வந்து மனிதனா கடைசி இதா வர்றது வந்து நம்ம மனிதராக. அதனால வந்து
ஒன்றிலிருந்து ஒன்று கண்டிப்பா வர்றது கிடையாது. தட் இஸ் அ ஃபெயிலியர். ஸோ டார்வின் தியரி வந்து ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கறதையும் வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் வாசிக்கிறீங்க மல்லிகா மாதா? வாசிங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. வேத ஞானம் சப்த பிரமாணம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் மற்றொரு பெயர் ஸ்ருதி. ஸ்ருதி என்றால் காதால் கேட்டு அறியப்படுவது என்று பொருள். பரமான அறிவை பெறுவதற்கு அதை நாம் அதிகாரபூர்வமானவர்களிடமிருந்து கேட்டறிய வேண்டும். பரமான அறிவு இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பால் இருந்து பெறப்படுவது. பிரபஞ்சத்தில் பெறப்படுவது ஜட அறிவு. பிரபஞ்சத்திற்கு அப்பால் விளங்குவது பரமான அறிவு. இந்த பிரபஞ்சத்தின் எல்லையையே நம்மால் எட்ட முடியாது. அப்படி இருக்க ஆன்மீக உலகிற்கு நாம் எப்படி சொல்ல முடியும்? எனவே இப்பிரபஞ்சத்தில் முழுமையான அறிவு பெறுவதென்பது இயலாத காரியம். ஆன்மீக வெளி என்று ஒன்று இருக்கிறது. வெளி தோற்றத்திற்கும் தோற்றமற்ற நிலைக்கும் அப்பாற்பட்ட மற்றொரு இயற்கை உள்ளது. நித்தியமான கிரகங்களையும் கிரகவாசிகளையும் கொண்ட ஆகாயம் ஒன்று உள்ளது என்பதை எப்படி அறிவது? இவையெல்லாம் உள்ளனவென்று அறியப்பட்டுள்ளது. ஆனால் இவற்றை ஆராய்ந்தறிவது எப்படி? அது இயலாத காரியம். எனவே வேதத்தின் உதவியை நாடுகிறோம். இதுவே வேத ஞானம். இந்த நமது கிருஷ்ண உணர்வு இயக்கத்தில் நாம் மகோன்னத அதிகாரியான கிருஷ்ணரிடமிருந்த அறிவை பெறுகின்றோம். மனித இனத்தின் எல்லா வகையினரும் கிருஷ்ணரையே மகோன்னத அதிகாரியாக ஒப்புக்கொள்கிறார்கள். முதலில் நான் 2 வகையான பரமஞானிகளை பற்றி கூறுகிறேன். அருவவாதிகள் எனப்படும் மாயாவாதிகள் ஒரு வகையினர். சங்கரரின் வழி நடப்பவர்களான இவர்கள் பொதுவாக வேதாந்திகள் எனப்படுவர். மற்றொரு வகையான பரமஞானிகள் வைஷ்ணவர்கள். ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், விஷ்ணு கோஸ்வாமி போன்றவர்களா. படிக்கவா மாதாஜி? சங்கர சம்பிரதாயம், வைஷ்ணவ சம்பிரதாயம் ஆகிய 2 வகையினரும் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஒப்புக்கொள்கிறார்கள். அருவவாத அவ்யக்த பிரம்மம் பிரச்சாரம் செய்வதாக கருதப்படும் ஆதிசங்கரரும் உண்மையில் யுக்தவாதியே. பகவத்கீதைக்கு அவர் எழுதிய விரிவுரையில் முழுமுதற் கடவுளான நாராயணர் பிரபஞ்ச தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர் என்று குறிப்பிடுகிறார். மேலும் அவர் உறுதிப்படுத்துகிறார், முழுமுதற் கடவுளான நாராயணரே கிருஷ்ணர். அவர் தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக வந்தவர். கிருஷ்ணரின் தாய் தந்தையரின் பெயரை அவர் விசேஷமாக குறிப்பிடுகிறார். இவ்வாறாக கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை எல்லா பரமஞானிகளும் ஒப்புக்கொள்கிறார்கள். அதில் சந்தேகமில்லை. நமது கிருஷ்ண உணர்வு ஞானத்தின் தோற்றுவாயான பகவத்கீதை கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாக பெறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் உரைத்திருப்பதை விமர்சனம் செய்யாமல் அப்படியே நாம் ஒப்புக்கொள்வதால் பகவத்கீதையை அதன் உண்மை உருவில் வெளியிட்டிருக்கிறோம். அதுவே வேதஞானம். வேதஞானம் பரிசுத்தமானதாகையால் அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். கிருஷ்ணர் கூறும் எதையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இதுவே கிருஷ்ண உணர்வு. இம்முறை கால விரயத்தை தவிர்க்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதை முடிச்சிருங்களா? அப்படியே அந்த பேராகிராஃப். ஓகே மாதாஜி. முறையான அறிவாளியை அல்லது அறிவின் தோற்றுவாயை ஏற்றுக்கொள்வதால் கால விரயம் தவிர்க்கப்படுகிறது. உதாரணமாக, பௌதிக உலகில் 2 வகையான அறிவு உள்ளது. அனுமானம், யூகம். மனிதன் மரணத்திற்குட்பட்டவன் என்று ஒப்புக்கொள்கிறோம். மனிதன் மரணத்திற்குட்பட்டவன் என்று உங்கள் தந்தை சொல்கிறார், தங்கை சொல்கிறாள், எல்லோரும் சொல்கிறார்கள். எனவே நீங்கள் அந்த கூற்றை ஆராய்ந்து பார்ப்பதில்லை. மனிதன் மரணத்திற்குட்பட்டவன் என்பது உண்மை என்று நீங்கள் அப்படியே ஒப்புக்கொள்கிறீர்கள். உண்மை இதுதானா என்று நீங்கள் ஆராய முற்பட்டால் ஒருவர் விடாமல் எல்லா மனிதர்களையும் பற்றி நீங்கள் ஆராய வேண்டி வரும். அப்போது மரணமில்லாத ஒரு மனிதன் நம் கண்ணிற்கு தென்படாதவன் யாராவது இருக்கக்கூடுமோ என்று நீங்கள் எண்ணலாம். இப்படியாக உங்கள் ஆராய்ச்சி நிறைவு பெறாமலேயே போகலாம். இந்த முறையை சம்ஸ்கிருதத்தில் அரோக முறை, அதாவது ஏறும் முறை என்பார்கள். சொந்த முயற்சியில் நீங்கள் அறிவு பெற முற்பட்டால் உங்கள் புலன்கள் முழுமை பெறாத காரணத்தால் சரியான முடிவிற்கு நீங்கள் ஒருபோதும் வரவியலாது. அது சாத்தியம் இல்லை. பிரம்ம சம்ஹிதை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஃபர்ஸ்ட் வாசிச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் எல்லாம் பண்ணிடுறேன். மாதாஜி, யூகம்னாலும் அனுமானம்னாலும் ஒண்ணுதானே மாதாஜி? அதே யூகம், யூகிக்கிறது. ஆமா, அனுமானம் என்றாலும் யூகம், கற்பனையால அது வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறது வந்து அனுப்பிரமா. எஸ். அனுமானம் என்றால் நாம் அனுமானப்படுறோம் இல்லையா, டவுட் பண்றோம் பாரு, அப்படி அது கிடையாது. அனுமான் அப்படின்னாலே அது சமஸ்கிருத வார்த்தை.
ஓகே. அனுமான் பிரமான் என்பது தட் இஸ் லைக் ஹைப்போதிக்கல் வே. அப்படின்னா இப்படி we can scale up. இது இன்னைக்கு இவ்வளவு இருந்தா நாளைக்கு இப்படி ஆயிடும் அப்படின்னு நம்ம யூகிப்போம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு பிக்ஸட் டெபாசிட் போட்டு வைக்கிறேன், அது உண்மையிலே ஆகும். ஆனா வட்டி குறைஞ்சதுன்னா அந்த அளவுக்கு ஆகுமான்னு எனக்கு தெரியாது இல்லையா. இன்னைக்கு ஒரு 7% இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பிக்ஸட் டெபாசிட் அடுத்த நெக்ஸ்ட் இயர்ல வந்து 3% கூட வந்து நிக்கலாம். சோ நம்ம போட்டு வச்ச ஒரு 10 வருஷம் கழிச்சு இப்படி வரும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகாமலையும் போகலாம் இல்லையா. இப்படி அந்த நம்முடைய கற்பனையால தவறுகளும் ஏற்படலாம். நம்ம அந்த இதுல தவறுகளும் ஏற்படலாம். அப்படி இல்ல மத்தாஜி, இதுதான் அனுமானம். அனுமானம் வந்து தவறுதான். அதாவது நம்ம நினைக்கிறது எல்லாம் பர்ஃபெக்டா இருக்காது. அதுதான். ஏன்னா நம்ம எல்லாருமே குறையுடைய புலன்களோட நமக்கு விஷனே இவ்வளவுதான் இல்லையா. நம்முடைய மனசு கூட நம்ம எவ்வளவுதான் நம்ம ரொம்ப அலசி ஆராய்ந்தா கூட எவ்வளவு தூரத்துக்கு நம்மளால எக்ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஓரளவுக்கு தான் லிமிட்டடா இருக்கக்கூடிய அந்த புலன்களுடைய செயல்பாடுகளை கொண்டு நாம கண்டிப்பா முழுமையாக எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டா புரிஞ்சுக்க முடியாது. ஆனா சப்த பிரமாணம் என்பது அந்த ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து வர்றது இல்லையா, ஒரு குரு பரம்பரையில இருந்து வர்றது. அதுவும் அத்தாரிட்டி கிட்ட இருந்து வரும்பொழுது அதுல நம்ம எந்த டவுட் இல்லாம அதை நாம ஏற்றுக்குவோம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அதெல்லாமே உணர்ந்திருப்பார்கள், அறிந்திருப்பார்கள். அவங்க குரு கிட்ட இருந்து கத்துன்னு இருப்பாங்க இல்லையா. அந்த அறிவை தான் வந்து ஒவ்வொரு விதமாவே வந்து இப்ப கிருஷ்ணர் கிட்ட இருந்து பிரம்மர் கிட்ட இருந்து நாரதர் கிட்ட இருந்து அப்படியே வந்து வியாசதேவர், இப்படி நம்ம இந்த டிசெண்டிங் அதுதான் வந்து இந்த இடத்துல இண்டக்டிவ் டிடக்டிவ்னு கொடுத்திருப்பாங்க. அதாவது இறங்கி வருதல், ஹையஸ்ட் அத்தாரிட்டிக்கு இருந்து கீழே இறங்கி வர்றது வந்து டிடக்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது ஏறுமுகம் இறங்கு முகம்ன்ற மாதிரி இருக்கு இல்லையா. அதாவது கீழ இருந்து மேல ஆரோகணம் என்பது அசெண்டிங், கீழ இருந்து மேல போறது. ஃபார் எக்ஸாம்பிள் மனிதனாகப்பட்டவன் பிறந்த பிறகு அவனுக்கு மரணம் என்பது உண்டு இல்லையா. ஆனால் மரணம் கண்டிப்பாக நிகழுமான்னு சொல்லிட்டு நம்ம இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடத்திலும் போய் கேட்டு வர்றது அவ்வளவு சுலபமான காரியமா? சோ எத்தனை பேர் கேட்டோம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போல், இதனுடைய எக்ஸிட் போல் இந்த மாதிரி இதெல்லாம் போடுறாங்க இல்லையா. அது எல்லாமே வந்து ஒரு ஹைப்போதிக்கல் தான், பர்ஃபெக்ட் கிடையாது. ஓரளவுக்கு தான் கரெக்டா இருக்கும். சில சமயத்துல ஃபுல்லா ஃபிளாப் ஆயிடும் இல்லையா. அந்த இடத்துல எடுத்திருக்கக்கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் பிஜேபி வருதுன்னு நினைச்சிருப்போம், ஆனா அந்த இடத்துல காங்கிரஸ் வந்திருக்கும். இல்ல காங்கிரஸ் வருதுன்னு நினைச்சிட்டு பிஜேபி வந்திருக்கும். இல்லைன்னா அவங்க எடுத்த மாதிரியே ஒரு 50 சீட் வரும்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா அவங்க 60 சீட் வாங்கியிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே ஹைப்போதிக்கல். ஓகே, அசம்ஷன்ஸ் தான். சோ நம்முடைய யூகங்களால வந்து அமைத்து இவ்வளவு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போறோம், பேஸ்ட் ஆன் சம் கிரைட்டீரியாஸ் இல்லையா, சம் அட்ரிபியூட்ஸ். அதாவது சில பண்புகளை வைத்து இது இப்படி நடக்கும் இப்படி நடக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எலெக்ஷன்லயே எடுத்துட்டா கூட அதுல வந்து என்னன்னாக்கா இந்த கேண்டிடேட் நிக்கக்கூடிய அந்த கேண்டிடேட்னுடைய தகுதி என்ன இல்லையா, அவர் நல்லவரா கெட்டவரா, மக்கள் வந்து அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா இல்லையான்ற இதுவும் ஒரு பண்பு தான் இல்லையா. இது எத்தனை கிரைட்டீரியா வச்சுதான் நம்ம வந்து அந்த கட்சி வந்து வெல்லுமா இல்லையான்றதெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். சோ அதுக்கு ஃபேக்டர்ஸ் நிறையவே இருக்கு. அது மாதிரி கற்பனையால நம்ம எது வேணாலும் நினைக்கலாம், ஆனா அது ரியாலிட்டிக்கு வர்றதுக்கு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிதான். எல்லாமே ஆகும்னு சொல்ல முடியாது. சிலது நடக்கலாம், சிலது ஆகாமல் போகலாம். ஆனா சப்த பிரமாணம் அப்படி கிடையாது. ஏன்னா அத்தாரிட்டி கிட்ட இருந்து வருது, அதுல எந்த ஒரு தவறுமே இருக்காது. எந்த ஒரு அதாவது சொன்னது சொன்னபடியே இருக்கும், அதுல இருந்து எந்த ஒரு மாற்றம் இருக்காது, டிவியேஷன் எதுவுமே இருக்காது. அதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ வேதங்கள் என்றால் சப்த பிரமாணம் அப்படின்னு சொல்ல. ஏன்னா மேல இந்த பகவான் இருந்து வந்தது எல்லாருமே வந்து அப்படியே அந்த சீட பரம்பரை வாயிலாக நம்ம எல்லாத்துக்குமே கத்துக்கிறோம் நம்ம. அதனால ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு வருதுன்னா அவர் உள்ளதை உணர்ந்திருப்பார், அதை வந்து அப்படியே அவருடைய சீடருக்கு சொல்லியிருப்பார், அவருடைய சீடர் அப்படியே உணர்தல் அடிப்படையில தான் நம்ம வந்து எடுத்துட்டு வர முடியும். அதுதான் ஸ்ருதி மந்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆரல் ரிசப்ஷன், கேட்பதால், ஸ்ரவணத்தால். The Vedas instruct that in order to understand transcendental knowledge, we have to hear from the authority. இல்லையா, ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பா கேட்க வேண்டும். Within this universe, material knowledge, beyond this universe is transcendental knowledge. இந்த பிரபஞ்சத்துல இது வந்து பௌதிக ஞானம். இந்த பிரபஞ்சத்தை விட்டு நாம போய் மேலுலகத்தை நம்ம ரெஃபர் பண்ணும்போது அது ஆன்மீக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்குவம் அடைந்த ஒரு ஞானம் என்பதை நாம புரிந்து கொள்ள. We cannot go even the end of the universe, so that how can we go to spiritual world? Thus to acquire full knowledge is impossible. இல்லையா, நாம் இந்த இருக்கக்கூடிய இந்த ஊர்லயே, இந்த ஊரை எல்லையே தாண்டி போக முடியாதவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்கோம் இல்லையா. அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம குடும்ப சூழ்நிலை சில சமயத்துல எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழல் எல்லாம் மாட்டிக்கும். எல்லாமே இருந்தா கூட நம்ம ஒரு பேஷண்டோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை கவனிக்கிறதுக்கு மட்டும் தான் நமக்கு டைம் இருக்கும் இல்லையா. சோ அந்த பேஷண்ட் நம்முடைய மனைவியாகவோ இல்ல கணவனாகவோ நம்முடைய பிள்ளையாக இருந்தா, நம்ம தாய் தந்தையா இருந்தா நம்ம விட்டுட்டு கண்டிப்பா போக மாட்டோம்.
சோ நிறையவே கோடி கோடியா இருந்தாலும் எங்க வேணாலும் சுத்த முடியும்னாலும் கண்டிப்பா அவங்களால சுத்தவே முடியாது. இதுதான் வந்து உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய நிலையே. அதனால நம்ம என்ன நினைச்சாலும் நடந்து விடும் நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. சோ there is a spiritual sky இல்லையா? ஆன்மீக ஆகாயம் என்பது மேல இருக்கு. which is beyond the manifestation. இங்க தோன்றி இருக்கிறதும் தோன்றாது இருக்கக்கூடிய நிலைக்கு அப்பாற்பட்டு ஒரு அங்கே வந்து ஆன்மீக உலகம் இருக்கு. அங்கேயும் உயிர் வாழிகள் இருக்கிறார்கள். அவங்க எல்லாமே விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். அதனால நாம் அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வேத ஞானத்தை அடிப்படையில தான் தெரிஞ்சுக்கணும். பிராக்டிக்கலா கூட நம்ம பாகவதம்ல கூட படிச்சிருக்கோம் இல்லையா? தூரத்தின் அடிப்படை வச்சுதான் நம்ம காலத்தை வந்து நிர்ணயிக்கின்றோம் என்பதையும் படிச்சிருக்கோம். சோ டிஸ்டன்ஸ் பிட்வீன் இத்தனை கோடி மைல்கள் எல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ அதெல்லாம் எதன் அடிப்படையில் கொண்டு நம்ம வந்து மெஷர் பண்றோம்? காலத்தின் அடிப்படையில் கொண்டுதான். சோ 2 விதமான, அதாவது ஒன்று வந்து டிரான்ஸெண்டலிஸ்ட், ஒண்ணு வந்து மாயாவாதிகள், இன்னொன்னு வந்து அதாவது பக்தி பாதையில போறவங்க ஒருத்தங்க வந்து கர்ம அதாவது ஞான பாதையில போறவங்க. ஸ்ரீபாத சங்கராச்சாரியாரும் சரி, ராமானுஜாச்சாரியும் சரி, எல்லாருமே வந்து சப்போஸ் டு பி வந்து இன்பர்சனலிஸ்டா தான் இருந்தார். ஆனால் அவர் உண்மையிலே அவர் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே பர்சனலிஸ்ட் தான். சோ சிவபெருமானே வந்து ஆதிசங்கராச்சாரியாராக அவதரித்தார். அவருடைய அவதார நோக்கம் என்னன்னு தெரிஞ்சது இல்லையா நமக்கு எல்லாருக்குமே. புத்தர் வந்தப்போ அவர் வந்தப்போ வந்து அஹிம்சையை பரப்பணும், இல்லைன்னா விலங்கு இனத்தை எல்லாம் இவங்க அடிச்சு சாப்பிடுறாங்களே வேதங்கள் அடிப்படையில நினைச்சு வேத சாஸ்திரங்களையே அவர் வந்து புறக்கணித்தார் இல்லையா? அதற்கான ஒரு இதுவே கிடையாது, வாய்டிசம், அதாவது சூன்யத்தை தான் அவர் சொன்னார். ஆனா பிற்காலத்துல எல்லாமே வேதங்களே இல்லாம போய்விடுமோன்றதுக்காக தான் சிவபெருமானுடைய அவதாரமாக வந்து அதாவது ஸ்ரீபாத சங்கராச்சாரியார் அவதரித்து வேதங்களை எல்லாம் வந்து அவர் மீண்டும் வந்து எடுத்துட்டு வந்தார் இல்லையா? அவர் ஏற்றின எல்லாமே அதாவது அவர் எழுதியிருக்கக்கூடிய பகவத்கீதையினுடைய கமெண்ட்ரியில என்ன எழுதியிருக்கார்? நாராயண இஸ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹூ இஸ் ஸ்வயம் கிருஷ்ணா அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார். சோ ஆல் ஹியர்ஸ் அகெயின் கன்ஃபார்ம்டு அவர் வேற யாரும் கிடையாது, அவருடைய அதாவது தேவகி மற்றும் வசுதேவருடைய மகனாக பிறந்த கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறதையும் வந்து எடுத்துரைத்திருக்கிறார். சோ அவர் சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் இஸ் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இல்லையா? அதனால நம்ம கம்ஸ் டைரக்ட்லி ஃப்ரம் கிருஷ்ணா. நம்ம அதனால்தான் நம்ம பிரபுபாதர் வந்து பகவத்கீதா ஆஸ் இட் இஸ், அதாவது உண்மை உருவில் என்று சொல்லப்பட்டிருக்கு. அங்க பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லணும், அவ்வளவுதான். வி ஷுட் அக்செப்ட். அவர் எந்த நோக்கத்தை கொண்டு அதை எடுத்துரைத்தாரோ அதே நோக்கத்துல வந்து நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேணும். அதாவது ஹையஸ்ட் அத்தாரிட்டி டிடக்டிவ் நாலேஜ் அப்படின்னு சொல்றது. டிசெண்டிங், மேல இருந்து இறங்கி வர்றது. அசெண்டிங்ல போனோம்னா நம்மளால என்னைக்குமே எல்லாமே யூகங்களா தான் அமையும், என்றைக்குமே உண்மையான ஞானத்தை நம்மளால அடையவே முடியாது. அதனால you should hear from somebody and then take it acceptance. Okay, yes, next யார் வாசிக்கிறீங்க? ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. 7 மணிக்கு கிளாஸ் இருக்கு மாதாஜி. 7 மணிக்கு கிளாஸ் மாதாஜி. ஓகே சரி, நம்ம இந்த ஃப்ரைடே கிளாஸ் வேணா நான் வந்து இது ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரம்ம சம்ஹிதை அங்க இருந்து எடுத்துக்கணும். ஓகே, இன்னும் ஒரு 4 பேராகிராஃப் இருக்கு. ஓகே, நம்ம அப்புறமா வாசிப்பேன். वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटि वैष्णववृन्द की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல்ல போட்டாங்க.